Hare Krishna. Warm welcome for today's செஷன். நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டாவது அத்தியாயம் கண்டினியூஸாக பார்க்க போகிறோம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த டைமில் எல்லாரும் வந்திருக்கீங்க. ஓகே. ஸோ இந்த அத்தியாயத்தை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साकृदातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रह कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्थन्तस्तो हि अभद्राणि विदुनोति सुकृत् सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्ण महाराज। हरे कृष्ण. பிபிடி தெரியுதுங்க மாதாஜி? பிரபுஜி. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ரெண்டாவது அத்தியாயம் பார்த்தோம். ஸோ ரெண்டாவது அத்தியாயத்தில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம வந்து இந்த உடல் அல்ல, நம்ம வந்து ஆத்மா. கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து தர்ம சங்கடமான நிலைமை இருந்துச்சு இல்லையா? அதனால அவனுக்கு என்ன செய்யறது, குல தர்மமா சத்திரிய தர்மமான்றது தெரியல. ஒரு நெருக்கடியான நிலை இருந்துச்சு. எதனால? அவனுக்கு வந்து உறுதியா இல்லை. உறுதியின்மை இருந்ததுனால அவருக்கு தெளிவான ஞானம் இல்லை. அதனால அவர் என்ன பண்ணாரு? சரணாகதி அடைஞ்சாரு. யார்கிட்ட? கிருஷ்ணர்கிட்ட. அதே மாதிரி நம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணர்கிட்ட சரணடையணும். அப்புறம் வந்து ஆஹ் நம்ம எல்லாமே என்ன நினைக்கிறோம்? நான் தான் நினைக்கிறோம். பட் ஆக்சுவலி அப்படி எல்லாம் இல்லவே இல்லை இல்லையா? நம்ம எல்லாத்துக்குமே யாரை டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம்?
பகவான் கிருஷ்ணரை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவனுடைய யாருடைய சோகமா இருந்தாலும் சரி, ஒரு துன்பத்துல இருந்தாலும் சரி, அவங்களுடைய செல்வங்களை வச்சு அவங்களால வந்து அதை ஓவர் கம் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணணும். இந்த உலகம் வந்து இரட்டிப்புத்தன்மை உள்ளது. இதை ஓவர் கம் பண்ணி வரணும்னா என்ன பண்ணணும்? நமக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை வளர்த்துக்கணும்னு நேற்று சொன்னார் இல்லைங்களா? அப்புறம் வந்து பகவானுக்கு வந்து 6 விதமான செல்வ வளங்கள் இருக்கு. யாராவது சொல்ல முடியுமா என்னென்னு? பகவான்ன்ற வார்த்தைக்கு வந்து 6 செல்வ வளங்கள்னு பார்த்தோம். யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. அவருக்கு ஒருத்தருக்கு மாத்திரம் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணணுன்றதை பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ம். இப்ப சொல்லுங்க யாராவது. அன்பு இது சொல்லுங்க என்னென்ன இருக்குன்னு. நானா நேஸ்கோப்பா? அழகு, பலம், அறிவு, செல்வம், துறவு, புகழ். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 6 செல்வ வளங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒருத்தர்கிட்ட தான் இருக்கு. எல்லா விதமான அழகு இல்லையா, பலம், அறிவு, செல்வம், துறவு, புகழ். அதனால தான் அவர் அந்த வார்த்தை அவருக்கு மாத்திரம் தான் யூஸ் பண்ணணும், வேற யாருக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், நம்ம வந்து நிறைய சமயத்துல நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். நம்ம அகங்காரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அது நம்ம அறியாமைனால அப்படி இருக்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன கேள்வி போட்டுக்கணும்? நான் யார் என்ற கேள்வி போட்டுக்கிட்ட இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க பார்க்கலாம். நான் யார் அப்படின்னு கேள்வி யாராவது கேட்ட, நான் யார் நீங்க கேட்டாலும் உங்களுக்கு என்ன பதில்? நம்ம கிட்ட வந்து நீங்க யாருன்னு கேட்டா என்ன பதிலா இருக்கணும் சொல்லுங்க. ஆத்மா மாதாஜி. ஆ, வெரி குட், சூப்பர். ஸோ நம்ம இத்தனை நாள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் என்ற ஒரு அடையாளத்துல தான் நம்ம வந்து நம்மளை ஐடென்டிஃபை பண்றோம் இல்லையா? நம்ம யாரும் நம்மள ஆத்மான்னு சொல்லிட்டு தெரியல. இத்தனை நாளுக்கு முன்னாடி தெரிஞ்சுச்சா? தெரியாது மாதாஜி. நமக்கெல்லாம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ண பிறகுதான் தெரியுது, ஓகே இப்படி எல்லாம் ஒரு கான்செப்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அதனால இனிமேல் நம்ம எல்லாமே உடல் அளவுக்கு பண்றதுனால தான் நமக்கு என்ன ஆகுது? பற்றுதல், கவலை, வருத்தங்கள்லாம் இருக்கு. அதே இந்த ஆத்மா கான்செப்ட்ல போன ஆத்ம கடமைகளை நம்ம செய்ய தெரிஞ்சுக்கணும். இத்தனை நாள் இந்த உடல் கடமையை தான் பண்ணோம், ஆத்ம கடமை பண்றதுக்கு தயார்படுத்திக்கணும். சரிங்களா? ஸோ நம்ம நேற்று 13 ஸ்லோகங்கள் படித்தோம் இல்லைங்களா? 14. அப்புறம் வந்து எப்படி காலங்கள் வந்து மாறிட்டே இருக்குது இல்லையா? கொடை குளிர்காலம், கோடை காலம், பருவ காலம்ன்ற மாதிரி வாழ்க்கையில அதுதான் இந்த பிக்சர்ல காமிச்சிருக்காங்க பாருங்க. மேல இருக்கிற மரத்துல வந்து இலைகள்லாம் நிறைய இருக்கு, அதே கீழே இருக்கிற மரம் வந்து வறண்டி இருக்குது இல்லையா? அது மாதிரி வாழ்க்கையில ஒரு சமயத்துல துன்பம் வரும், அதே மாதிரி ஆஹ் இன்பமும் வரும். எப்படின்னா நம்ம அறுவடை பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சமயத்தை வந்து நல்லா முதிரிய கதிர்கள் வந்துச்சு. அதை நம்ம என்ன பண்றோம்? ஒரு பெரிய பானையில போட்டு ஸ்டோர் பண்ணுவோம். அந்த காலத்துல அப்படித்தானே எல்லாத்துக்குமே வந்து பானைகள் தான் யூஸ் பண்ணாங்க. அது மாதிரி ஸ்டோர் பண்றோம். அதுக்கு அடுத்தது அறுவடை பண்றோம். அப்ப வந்து அந்த கதிர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு முதிர்வடையில, பட் எலசா இருக்கு. அதையும் நம்ம தான் அதே பானையில போடுறோம். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எதை போட்டோம்? நம்ம இப்போ கீழே அந்த பாட்டு கீழே ஒரு டேப் இருக்கு. டேப்ல ஓபன் பண்ணி அந்த தானியங்கள்லாம் எடுக்கிறோம். ஓகேவா? நமக்கு என்ன தானியங்கள் கிடைக்கும்? நவதானியங்கள் மாதாஜி. முதிர்ந்த தானியங்கள். ஏன்னா அதை ஃபர்ஸ்ட் ஸ்டோர் பண்ணோம். அது வரும்போது நமக்கு என்ன ஆகுது? சந்தோஷமா இருக்கிறோம், நல்லா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அது நாள் பட அது காலி ஆயிடுது. அப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? ரெண்டாவது அறுவடையில நமக்கு என்ன வந்துச்சு? நெற்கதிர்கள், முதிர்வில்லாதது வந்துச்சுன்றதை பார்த்தோமா? அது அந்த தானியங்களை வந்து ஸ்டோர் பண்ணோம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கிற தானியங்களும் நம்ம தான் விளைச்சல் பண்ணோம், நம்ம தான் ஸ்டோர் பண்ணோம். ரெண்டாவது தரமான இருக்கக்கூடிய கதிர்களையும் நம்ம தான் அறுவடை பண்ணோம், நம்ம தான் ஸ்டோர் பண்றோம். அது மாதிரி தான் நம்ம கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்ல வந்து சந்தோஷமா போயிட்டு இருக்கோம், இன்னொரு ஃபேஸ்ல பார்த்தீங்கன்னு பார்த்துக்கோங்க சோகமா போயிட்டு இருக்கோம். இப்படி கூட வாழ முடியுமான்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு யாருமே பொறுப்பு இல்லை, நம்ம தான் பொறுப்பு.
ஓகேவா? நம்மளுடைய தோல் நிறத்திலிருந்து, நம்ம உடையிலிருந்து, நம்ம அப்பா அம்மா இவங்க தான் டிட்டர்மைன் பண்றதுலேருந்து எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்மளுடைய கர்மா தான். அதனால நம்ம வேற ஒருத்தவங்களை வந்து குறை சொல்றதுனாலயோ திட்டுறதுனாலயோ ஒண்ணுமே ஆக போறதில்ல. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம தான் காரணம். வேற யாருமே காரணம் இல்லை. நான் ஆத்மா. அப்புறம் இந்த கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கவலையே இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்வோம். சரிங்களா? மத்தாஜி யாருக்கையிலாவது ம், ஆ இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। श्लोकम् यं हि न व्यतन्देदे पुरुषं पुरुषर्षभ शमदुहशुहं तीर्म शो मृद्धत्वाय कल्पते। ஓகே, हरे இங்க कृष्ण। என்ன சொல்றாங்க? ரெண்டாவது லைனா சமதுக்க சுகம் தீரம். அப்ப அதாவது என்ன சொல்றாங்க? சுகம் வந்தாலும் எப்படி இருக்கணும்? ஒரே நிலையில தான் இருக்கணும். துக்கம் வந்தாலும் ஒரே விதத்துல தான் இருக்கணும். தீரம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுமையாக. எல்லாத்தையும் நேத்து என்ன சொன்னாரு? பொறுத்து போகணும் அப்படின்னு சொன்னார். எல்லாத்தையும் பொறுத்துக்கணும். நம்ம வாழ்க்கையில அது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீடு எப்படி இருக்கோ, நம்ம குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? பேரமைதியா இன்பமா அமைதி இருக்கும். நமக்கு ஆனா அந்த பொறுமை இருக்கா? இல்ல. இல்லை. வளர்த்துக்கணும் இல்லையா? பொறுமை வளர்த்துக்கணும். சகிப்புத்தன்மை. அந்த வீட்ல என்ன நடந்தாலும் கையை காய் வாழை மூடிட்டு வாழ்றது கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லை நான் தான் தாட் போட்டுனேன், எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு நிலையில வந்து நம்ம எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பொறுமையாகவும் இருக்கணும். ஆ அப்படி ஒருத்தன் இருக்க பழகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது எதுக்கு தகுதி அமைதுன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை ஆகிறதுக்கு தகுதி ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதாவது நமக்கு வந்து கிருஷ்ணர் என்ன பண்ணி கொடுத்தாரு? வர்ணாசிரம சங்கத்தை கொடுத்தார் இல்லையா? அவன் அந்த புத்திக்கு ஏற்ற மாதிரி அவன் செயல்கள் செய்யணும். அதாவது அதிக புத்தி இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா பிராமணன், அவன் வேதங்களை படிக்கணும், யாக யக்னங்கள் செய்யணும், அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து நன்மை அளிக்கணும், வேத ஞானத்தை கொடுத்து கடவுள்கிட்ட எப்படி போறதுன்ற வழிபாட்டை அவனை சொல்லி கொடுக்கணும். அதுதான் வந்து பிராமணனுடைய செயல். ஓகே, அவன் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, சம்பாதிக்க கூடாது. ஓகேவா? அவனுக்கு வந்து எல்லாரும் போயிட்டு தியானம் பண்ணணும். எல்லா பணம் தங்கம் பசு எல்லாத்தையும் அவருக்கு தானம் பண்ணணும். இப்படிதான் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. பட் நம்ம தான் இப்போ வந்து மாடர்ன் சிவிலைஸ்டு வேர்ல்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பைய தூக்கிட்டு வேலைக்கு போறோம். எதுக்கு போறோம் என்ன பண்றோம்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சத்திரியன். அவனுக்கு வந்து என்ன? தெளிந்த புத்தி இருக்கு, உடல் பலம் இருக்கு, டக்குன்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு அவனால முடியும். அதனால அவன் என்ன பண்ணுவான்? தன்னுடைய வீட்டையும் காப்பாற்றுவான், நாட்டையும் காப்பான். சத்திரியன். மிலிட்ரி ஃபோர்ஸ்ன்னு சொல்றேன் இல்லைங்களா? அது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் நல்லா தெரியும். அதனால அவன் குறிப்பாக ரெண்டு விதமான செயல்களை செய்கிறான். ஒன்று பசுக்களை காப்பான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுவான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் விவசாயம் பண்ணுவான், அப்புறம் வியாபாரம் பண்ணுவான், பேங்கிங் இதெல்லாம் பண்ணுவான். அதுக்கு அடுத்து நாலாவது சூத்திரர். தன்கிட்ட உடல் வலிமை இருக்கு, புத்தி இல்லை. ஓகே. ஸோ அதனால என்ன பண்ணுவான்? வெள்ளை நிலச்சத்துல போயிட்டு கஷ்டப்பட்டு உழைப்பான். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் நம்ம மிஷினை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ இவன் யார் எப்படி வளைச்சாலும் கடைசியில் அவனால் செய்யக்கூடிய செயலோ அதனால் வரக்கூடிய பலனை எடுத்துகிட்டு போயிட்டு கிருஷ்ணருக்கு கொடுப்பாங்க. எப்படி? இந்த சூத்திரன் வந்து அறுவடை பண்ணான், அந்த நெற்கதிகளை எடுத்துகிட்டு போய் பிராமணனுக்கு கொடுக்கலாம். பிராமணனுக்கு கொடுத்து அவர் என்ன பண்ணுவார்? அதை சமைச்சு கிருஷ்ணருக்கு பிரசாதமாக பண்ணுவார். அதே அந்த பிஸ்னஸ் மேன் வைஷ்யன் என்ன பண்ணுவான்? சம்பாதிப்பான், அதில் ஒரு பங்கு எடுத்துகிட்டு போய் தான தர்மம் பண்ணணும். அது வந்து கொஞ்சம் அமௌண்ட் சத்திரனுக்கு கொடுக்கணும், கொஞ்சம் வந்து பிராமணனுக்கு கொடுக்கணும் இல்லையா? இப்படி பண்ண கடைசியா அது எல்லாரும் எங்க போய் அடையிறாங்க? டைரக்டாவோ இன்டைரக்டாவோ, நேரடியா இல்ல மறைமுகமா கிருஷ்ண சேவையில ஈடுபடுறாங்க. அவங்களுடைய பலன்கள் வந்து செய்யக்கூடிய செயல்களின் பலன்கள் வந்து அங்க போய் ஈடுபடுது, அங்க போய் அடையுது. ஓகேங்களா? அப்புறம் நேத்து ஒரு சேவை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் பிரபு, பாத்தீங்களா எல்லாரும்? மாதாஜி. ஸோ நம்ம பாத்தீங்களா? எஸ் நோன்னு சொல்லுங்க, அட்லீஸ்ட் சாட்ல பதில் போடுங்க. ஹரே இல்லை கிருஷ்ணா. மாதாஜி, பார்க்கல. माता जी। பார்க்கலீங்களா? இல்ல ஓகே. மாதாஜி। ஆமாங்க.
சரி, தயவு செய்து பாருங்க. அதுல வந்து இது வந்து ஒரு பணிவான வேண்டுகோள் தான். தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க. இங்க நாங்க எல்லாரும் சர்வீஸ் பண்றது வந்து வாலண்டரியா சர்வீஸ் பண்ணாங்க. நம்ம சுனந்தா மாதாஜி சரி, எல்லாருமே வந்து நாங்க வாலண்டரியா தான் செய்றோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. பட் நம்ம வந்து செய்யறது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்மளுடைய இது ஏதோ ஒரு விதத்துல நம்ம கடவுளுக்கு வந்து ஒரு சேவை செய்யணும். நம்ம ஆத்மா, நம்ம கடவுளுடைய நித்திய சேவைகள். உங்களால் முடிஞ்ச சேவையை வந்து அவுட் பண்ணுங்க. நம்ம பிரசிடென்ட் வந்து எல்லாராலையும் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோயில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் பணக்காரா இருந்து அந்த கோயிலை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றா, அது வந்து சிறப்பு இல்லை. அது என்ன பண்ணணும்னு எல்லா மக்கள்கிட்ட வந்து ஒரு அமௌண்ட், அட்லீஸ்ட் 10 பைசா, ₹1, அந்த காலத்துல அப்படியெல்லாம் இருக்கு. ஓகேங்களா? அது மாதிரி பண்ணாங்க. நம்ம குரு பரம்பரையில பக்தி வினோத் தாக்கூர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு 10 பைசா ஒருத்தவங்க கொடுத்தா கூட போதும், எல்லாருக்கிட்டையும் வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு கலெக்ட் பண்ணி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணார். அது மாதிரி நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச கைங்கரியத்தை வந்து கமிட் பண்ணிக்கலாம். இது விருப்பப்பட்டால், திருப்பி திருப்பி சொல்றேன், விருப்பப்பட்டால் நீங்க வந்து நம்ம டெம்பிளுக்கு டொனேட் பண்ணுங்க. அது மந்த்லி கமிட் பண்ணிட்டு உங்களால முடிஞ்சா பண்ணுங்க. சரிங்களா? பண்ணா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பண்ணக்கூடிய நாள் வந்து ஏகாதசி திதியில பண்ண இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அது சுதாமா சேவையில வந்து டிஃப்ரெண்ட் லெவல் வச்சிருக்கார். ஓகேங்களா? ஸோ அதை பண்ணுறதுனால நம்மளுடைய நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. அதுக்கு அவங்க வந்து பிரசாதமும் அனுப்பிச்சு வைப்பாங்க. சரிங்களா? ஸோ இது இந்த வர்ணாசிரம சங்கப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னேறுறோம். கடவுளுக்கு வந்து சேவை செய்கிறதுனால நம்ம முன்னேறுறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சகிப்புத்தன்மை வேணும். திருப்பி திருப்பி அதுதான் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஒரு இது வந்து சரி, ஒரு ஸ்டேஜில் வந்து ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 25 வயசு வரையும் பார்த்தீங்கன்னா ஆசிரமத்தை பற்றி பார்க்கலாம். வர்ணங்கள் பார்த்தோம். ஆசிரமங்களில் கூட 4 இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 25 வயசு வரையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பிரம்மச்சரியா வாழணும். எந்த ஒரு தவறுதலான ஆஹ், செயல்கள் இன்வால்வ் ஆகாமல் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கிரகஸ்தர். அவனுடைய மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணல முடியலன்னு அப்படின்னு நினைச்சானா அவன் கல்யாண வாழ்க்கையில வாழலாம். அதுதான் வந்து கிரகஸ்தர்கள். அங்க வாழும்போது கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு உள்ள குழந்தைய வந்து அவன் ஈண்டெடுக்கணும். அப்புறம் அந்த ஈண்டெடுத்த குழந்தைய வந்து கிருஷ்ண உணர்வுல வளர்க்கணும். அப்புறம் அவன் சம்பாதிக்கிறது வந்து கிருஷ்ணருக்கோசம் ஒரு அமௌண்ட் வந்து அவன் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அவனுக்கு 50 வயசு ஆச்சுன்னா அவன் வனப்பிரஸ்தாக்கு போகணும். வனன்னா என்ன? காடு. காடுக்கு போகணும். எதுக்கு அவன் போறான்னா தன்னுடைய புலன்களை வந்து இந்த பௌதிக ஆசையிலிருந்து கண்ட்ரோல் பண்றது. நம்ம அந்த காலத்துல பார்த்துருக்கோம்ல, நம்ம தாத்தா பாட்டிலாம் காசி யாத்திரை போவாங்கன்னு சொல்லிட்டு, யாராவது அங்க போனாங்கன்னா திரும்பி வருவாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அது மாதிரி இருந்துச்சு அந்த காசி யாத்திரை கான்செப்ட் எல்லாம். இதுதான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது இது மாதிரி இருந்துச்சு. உம், அப்போ வந்து அதுக்கு பிறகு என்னது, புலன்கள்லாம் இன்னும் நல்ல கண்ட்ரோல் ஆன பிறகு சன்னியாசியா ஆகிறாங்க. ஒன்று படிப்படியா சன்னியாசி ஆகலாம், இல்லை நீ பிரம்மச்சாரியில வாழ்க்கையில இருந்தே நேர சன்னியாசி ஆகலாம். ஓ, புலன்கள்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், என்னால் ஃபுல்லாக வந்து சேவா செய்ய முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீ டைரக்டா பண்ணலாம். சரி, அதுக்கு யாராவது நம்ம உதாரணம் இருக்குன்னா சைத்தன்ய மகாபிரபு அவருடைய வாழ்நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் 48 வருஷம் தான் வாழ்னார். பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த கலியுகத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்தார். முதல் 24 வயசுல வரையும் தான் அவர் வந்து ஆஹ், கிரகஸ்தரா இருந்தார். ஓகே, 24 வயசு வரையும் கிரகஸ்தரா இருந்தார். அதுக்கு பிறகு அழகான மனைவி, விதவியான தாயை விட்டுட்டு அவர் சன்னியாசம் எடுத்துட்டார். எதுக்கோசம் சன்னியாசம் எடுத்துட்டாருன்னா, நான் ஒரு குறிப்பிட்ட ஜாதி சமுதாயத்துக்குள்ள இருந்தேன்னா இந்த குறிப்பிட்ட மக்களுக்கு மாத்திரம்தான் இந்த கிருஷ்ணரை கொடுப்பேன். நான் வந்திருக்கிற நோக்கம் என்ன, எல்லாருக்கும் அந்த கிருஷ்ண பிரேமையை கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுக்கு பிறகு அவர் சன்னியாசி எடுத்துட்டு அவங்க அம்மாலாம் அழுவாங்க. அப்புறம் இருந்தாலும் அவர் வந்து மாயாப்பூர்ல பிறந்தாரு. நீங்க எங்க இருக்க சொல்றீங்களோ நான் அங்க இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பூரியில இருப்பார். ஸோ மாயாப்பூர்ல இருந்து பூரிக்கும் பக்கம். ஸோ அவங்கள பத்தி விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மா வார்த்தைக்கு ஏத்த மாதிரி அங்க இருப்பார். ஓகேங்களா? ஸோ இப்படிதான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணார். அதுக்கு பிறகு சன்னியாசி எடுத்துட்டு சவுத் இந்தியா டிராவல் பண்றார். ஓகேங்களா? நம்மளுடைய காஞ்சிபுரம், ஆந்திரா, கூர்மஷேத்ரா, திருப்பதி, திருச்சி, ஸ்ரீரங்கத்துல வந்து ஒரு 3 மாசம் இருக்கிறார்.
அங்க 3 மாசம் நம்ம குரு பரம்பரை பாத்தீங்கன்னா கோஸ்வாமியில ஒருத்தர் கோபால பட்ட கோசாமி, அவரோட அப்பா வந்து வெங்கட்ட பட்ட கோசாமி. அவர் வீட்டுல வந்து சாதுர் மாசம்னு சொல்லிட்டு வருது. அதாவது வருஷத்துல வந்து ஒரு 4 மாசம் வந்து மழைக்காலம் இருக்கும். அப்ப சன்னியாசிகள்லாம் எங்கேயும் பாத யாத்திரை பண்ண மாட்டாங்க. ஏன்னா வழியில வந்து மழை இருக்கிறதுனால சேறு சகதி எல்லாம் இருக்கும். அப்போ வந்து ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க. அந்த வெங்கடபட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேவை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே அவர் வீட்டில் வந்து இருப்பாரு. அதுக்கு பிறகு அவங்களோட பையனுக்கு வந்து எல்லா ஆசீர்வாதம் கிடைக்கும். அவர் போயிட்டு இவருடைய சிஷ்யர் ஆகிறார். ஓகேங்களா? ஸோ அதனால என்ன தெரிஞ்சுக்கிறோம் இங்க? மனக்கட்டுப்பாடு வேணும், சம துக்க சுகம் தீரா. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க, உங்க சத்தம் கேக்குது. அது மாதிரி இருக்கணும். வர்ணாசிரம சங்கத்தோட கோல் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? 16வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. சத்தோ. हरे कृष्ण। नासदो विद्यते भावो नाभावो भावो विद्यते सदा उभयोरपि दृष्टो दस् दवनोस्तत्त्वदर्शिभिः। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உண்மை பிரபு நேத்து வந்து நீங்க ஆத்ம பூதான் அப்படின்னு கேட்டீங்கல்ல, அது விஷ்ணு சகஸ்ர நாமத்துல வருது பிரபு. அது கடவுளுடைய ஒரு திருநாமம், ஆத்ம பூதான்றது. ஓகேங்களா? ஆஹ் அது நேத்து சொல்றதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. கார்த்தி பிரபு, நீங்க தானே கேட்டிருந்தீங்க ஆத்ம பூதா. அதுக்கு உங்களுக்கு ஒரு ஆமாங்க ஆமாங்க மேடம். அதுக்கு ரிலேட்டடா ஒரு ஸ்டோரி இருக்கு. அதை படிச்சுட்டு எனக்கு நீங்க நாளைக்கு சொல்லணும். ஓகேங்களா? ஓகே. சரிங்க மேடம். கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, கிடைக்கும். ஓகே. கிடைக்கலாம். ஓகேங்க. ஓகே. ஸோ உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இங்க என்ன சொல்றாங்க? அற்றதற்கு உடலுக்கு நீடிப்பும், நித்தியமான ஆத்மாவிற்கு மாற்றம் இல்லை. ரெண்டு சென்டென்ஸ் இம்பார்ட்டன்ட். இந்த உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலையற்றது, இது வந்து பஞ்சபூதங்கள் ஆனது. ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன இருக்கு? நீடிப்பு இருக்கு. ஆனால் நித்தியமான ஆத்மாவிற்கு என்ன இருக்கு? மாற்றமும் இல்லவே இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். இதை பத்தி நல்லா தெரிஞ்சுட்டு தான் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது இந்த உடலை எடுத்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் மாற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியல, செல் வந்து டிவைட் ஆயிட்டே இருக்கு இல்ல. நம்ம அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா போனும் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. பழைய செல் எல்லாம் போயிடும், புது செல்லு போயிட்டு அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே மாதிரி தான் நம்ம உடல்ல கூட பார்த்தீங்கன்னா ரெட் பிளட் செல்ஸ், ஒயிட் பிளட் செல்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு ரெட் பிளட் செல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சிஜன் எடுத்துட்டு போவோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலாவதி வந்து ஒரு 120 நாள் தான் வாழும். நமக்கு தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது நித்தியமா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்துக்கு உட்பட்டது. அதுதான் வந்து அஹ், விஷ்ணு புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஜோதி சி விஷ்ணுர் பவனானி விஷ்ணுஹு அப்படின்னு சொல்றார். The word existent and non-existent refers only to matter and spirit. existent எப்பவுமே நித்தியமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா. ஓகே. எப்பவுமே வந்து பொருள் வந்து பாத்தீங்கன்னா நான் எக்ஸிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. தமிழ் வார்த்தை எனக்கு தெரியல. ஸோ இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்காம அறியாமையில் இருக்கும். நம்மளுடைய மெயின் தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறியாமை தான் நிறைய இருக்கு. அந்த அறியாமை வந்து நீக்கணும்னா என்ன ஆகணும்? யாராவது ஒரு ஆன்மீக குரு கிட்ட போகணும் இல்லையா? அப்போ வந்து தகுந்த ஞானத்தை வந்து எடுத்துக்கணும். அப்போ என்ன ஆகுது? எப்படி ஒரு இடத்துல இருட்டான இருக்கு இடத்துல வந்து லைட்டு போட்டு அந்த வெளிச்சம் வரும் இல்லையா? அஜ்ஞானம் நம்ம இருதயத்துல இருக்கு. ஸோ ஞானம் என்ற ஒரு விஷயத்தை கொடுத்த உடனே நமக்கு என்ன ஆகும்? சரி, எனக்கும் கிருஷ்ணருக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு, நித்திய சம்மந்தம் இருக்கு, சாதாரண சம்மந்தம் இல்லை, நித்திய சம்மந்தம் இருக்கு. அதை வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கு பிறகு வந்து இந்த உலகத்துல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து ஸ்பிரிட் அண்ட் மேட்டர், அதாவது ஆத்மா. இன்னொன்று வந்து பொருள்.
இல்லைங்களா? பொருள், அதாவது அசைவன அசையாதவை அதெல்லாம் வந்து பொருள். இந்த ரெண்டு தான் இருக்கு. அதுக்குரிய வித்தியாசம் வந்து நான் தெரிஞ்சுப்பேன். இது தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகும்? அப்போ பாகவதத்துல சொல்லியிருக்கு, நம்ம எல்லாம் வந்து கடவுளுடைய அங்கத்துணுக்கு, அவருக்கு வந்து நம்ம நித்தியமா சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர்கிட்ட இருந்த வந்த நானுக்கு எனக்கு வந்து என்ன குணாதிசைகள் இருக்கோ அதே மாதிரி அவருக்கு எப்படி சச்சிதானந்த ஆனந்தமோ என்கிட்டயும் அந்த பண்புகள் இருக்கு. பட் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பர்சன்ட்ல இருக்குது. பட் அது நல்லா எடுத்துட்டு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சாண்ட் பண்ணணும். ஓகேங்களா? எப்படி வந்து ஓகே, அது ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு ரெண்டு விஷயம் சொல்றாருங்க. சக்திமான், சக்தி. ஓகேங்களா? இது வந்து சக்திமான் கிட்ட இருந்து தான் சக்தி வரும், இல்லைங்களா? சக்திமான் கிட்ட இருந்து தான் சக்தி வரும். அது மாதிரி கடவுள் தான் வந்து இங்க சக்திமான். அவர்கிட்ட வந்த பிரிஞ்சவங்க தான் நம்ம. ஓகேங்களா? அந்த சக்தி, இந்த சக்தியும் அதுவும் வந்து கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்யணும். அப்படி பண்ணும்போது நமக்கு இல்லை இருக்கக்கூடிய அஜ்ஞானம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இதனோட உட்பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து முக்திக்கான தகுதி இல்லையா? உடல் வந்து அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் தற்காலிகமானது, ஆத்மா நித்தியமானது. இந்த ஞானம் தான் நமக்கு வேணும். இத்தனை நாள் நம்ம கையில இல்லை, இல்லையா? நம்ம எல்லாரும் இந்த உடம்ப வச்சுதான் பட்டுதல், பந்த பாசம், ரத்த பாசம் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து இந்த ஞானம் வேணும். முக்திய தகுதி வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை, சகிப்புத்தன்மை வேணும். ஓகே. ஸோ நம்ம வாழ்க்கையின் பாடம் என்ன? நான் இந்த உடல் அல்ல என்றாலும் கூட பெரும்பாலும் நான் இந்த அழியக்கூடிய உடலுக்காக வாழ்கிறேன். நம்ம நிறைய நேரம் எதுக்கு டைம் பண்ணிட்டு இருக்கோம்? இந்த அழியக்கூடிய உடலுக்கு தான் நம்ம நிறைய டைம் பண்ணிட்டு இருக்கோம், இல்லையா? இது வந்து புத்திசாலித்தனமா? கரெக்டா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமாங்க மாதாஜி. இல்லையா? ஸோ இந்த இதுல இருந்து நம்ம வெளியே வரணும். இனிமேல் வந்து இந்த பக்திக்கு வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம இப்போ கிளாஸ் அட்டன் பண்றோம், தட் இஸ் வெரி குட். அப்போ இன்னும் என்ன பண்ணணும்? நானா உட்காந்துட்டு இந்த பகவத்கீதை பாகவதம் படிக்க ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாப்பட்டது எப்படியாப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் ரொம்ப ரொம்ப சின்னது, அணுவை காட்டிலும் சின்னது. இப்போ வந்து ஒரு சின்ன கிருமியை பார்க்கணும் கூட நமக்கு மைக்ரோஸ்கோப் இருக்கு. மைக்ரோஸ்கோப்லேயே டைப்ஸ் இருக்குது. எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், அல்ட்ரா மைக்ரோஸ்கோப். அப்புறம் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பார்க்கணுன்னா டெலஸ்கோப் வச்சு பார்க்குறோம். ஏதோ ஒரு பொருள் கிட்ட இருக்கிற பொருளையும் பார்க்க நம்ம கண்களுக்கு முடியல, தூரம் இருக்கிற பொருள்களுக்கும் நம்ம பார்க்க முடியல. அதுக்கு ஒரு கருவி வேணும். இதெல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப சின்னது ஆத்மா. ஆத்மாவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10,000த்துல ஒரு பங்கு. எதனால? நம்மளுடைய முடி இருக்கு இல்லையா? முடியோட மேல் பகுதியில் 10,000த்துல அதை வந்து 100ஆ கட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த முடியோட நுனிய அது அந்த 100ல ஒரு பங்கை மறுபடியும் 100ஆ கட் பண்ணணும். இமேஜின் பண்ணுங்க எவ்வளோ அளவுக்கு சின்னதா இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து ஆஹ், ஸ்வேத ஸ்வ ஸ்வேத வாதர உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோ அளவுக்கு சின்னதா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சி இருக்கு. அந்த உணர்ச்சி எதனால? நம்ம கான்சியஸ்னஸ் இருக்கு, அதனாலதான். அதே இந்த உடல்ல அந்த உணர்ச்சின்றது போயிட்டா என்ன சொல்லுவாங்க? பிணம், இல்லையா? அப்படின்னு சொல்லுவாங்க. செத்த பணம் பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரையும் பாத்தீங்கன்னா மிஸ்டர் மிஸ்ஸஸ் அப்படின்னு எதையோ ஒரு பெயரை மரியாதையா திருமதி அப்படின்லாம் சொல்லுவாங்க. போன உடனே உயிர் போன உடனே என்ன சொல்லுவாங்க? செத்த பணம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லையா? அப்ப அங்க வந்து எண்ணெயில உணர்வு இல்லை. அந்த உணர்வு தான் வந்து ஆத்மா. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ இது வந்து எந்த ஒரு பாமர மக்கள் கூட சொன்னா புரிஞ்சுப்பா, இல்லையா? இந்த உடலுக்கு வந்து உயிரோட இருக்குன்னு என்ன அர்த்தம்? அதுக்கு வந்து காரணம் வந்து ஆத்மா. ஆத்மா இல்லைன்னா அது பெணம். ஸோ இந்த ஆத்மா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருதயத்துல இருக்கு. ஸோ இது ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா 5 விதமான காற்றுல வந்து மிதந்துட்டு இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிராண, அபான, வியான, சமான, உதான. ஓகேங்களா? இதுல வந்து மிதந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹதயோகா மூலத்துல வந்து முக்தி பெறுவாங்க. இது தெரிஞ்சுட்டு இதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி மேலே எடுத்துட்டு வருவாங்க. ஓகே. முக்திக்கு வந்து வழிவகுக்கிறது வந்து ஹத யோகா. ஓகேவா? அப்புறம் முண்டக்க உபநிஷத்துல சொல்றாங்க, இந்த இதெல்லாம் டாக்குமெண்டேஷன். ஆத்மா வந்து இருதயத்துல இருக்கு. அது ரொம்ப ரொம்ப சின்ன அளவு சைஸ்ல இருக்கு. 10,000த்துல நுடி நம்மளுடைய கூந்தல் இருக்கு, முடி இருக்கு இல்லையா? முடியுடைய மேற்பகுதியில 10,000த்துல ஒரு பங்கா இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா ஈவன் சயின்டிஸ்டுக்கும் வந்து புரிஞ்சுக்க முடியாது.
முட்டாள்களாலும் புரிஞ்சுக்க முடியாது, பெரிய சயின்டிஸ்ட்னாலும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவங்க கண்டுபிடிக்கிறது தான் அவங்க கரெக்ட்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கால புரிஞ்சுக்க முடியாத விஷயத்த இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த சயின்டிஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துல நாங்கள் இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த நாள் அது பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனையோ ஃபெயிலியர்ஸை பார்த்துருக்கோம் இல்லையா? ஃபெயிலியர்ஸை பார்த்துருக்கோம். அதுக்கு வந்து மீட்டிங் பண்ண மாட்டாங்க. நாங்கள் இதை பண்ணோங்க, இது தோல்வி அடைஞ்சிச்சு, நீ யாராவது மீட்டிங் பண்ணி சொல்லியிருக்காங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அகங்காரிகள் இல்லையா? ஸோ அவங்களுக்கே வந்து நிறைய விஷயங்கள் தெரியாது. ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சதை வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேதங்களில் சொல்லி இருக்கிறதெல்லாம் அவங்க முட்டாள்களும் சரி அறிஞர்களும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. பட் வேதங்கள் தான் வந்து சிறந்தது. ஏன்னா அது பழமையானது, முழுமையானது. அந்த வேதங்கள் யாரால எழுதப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா வேத வியாசரா வந்து வேதங்களை எழுதினாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அவங்க மறுக்கிறாங்கன்றதுனால நம்ம ஏற்றுக்காம இருக்கக்கூடாது. ஒரு சிம்பிள் நார்மல் லைஃப்பில் நடக்கிற விஷயத்த எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஏதோ உடம்பு சரியில்லைன்னு ஒரு மாத்திரை சாப்பிட்றோம். அந்த மாத்திரை சாப்பிட்றதுக்கு எல்லா ஒரு விதமான மாத்திரைக்கும் ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது இல்லையா? தலைவலிக்குன்னு சாப்பிட்டா அது லிவர் எஃபெக்ட் பண்ணக்கூடிய சைடு எஃபெக்ட் இருக்குது. அது அளவோட தான் சாப்பிட முடியும். ஸோ இதுதான் அந்த குறைகள் வந்து மனுஷனுடைய கண்டுபிடிப்பில் இருக்குது. ஓகேங்களா? ஆ நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। अविनाशी तु तद्वित्तियेन सर्वम् इदं तदविनाशम् अव्यास्यास्य तनगसित् कर्तुम् अहर्गति। ஸோ हरे कृष्ण இந்த माताजी। உடல் முழுவதும் பரவி இருப்பது ஆத்மா இல்லைங்களா? அது வந்து எப்படியாப்பட்டது? அழிவற்றது. ஓகேங்களா? அழிவற்றதுன்றதை நீ தெரிஞ்சுக்கோன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அதனால யாரையும் இந்த ஆத்மாவை கொல்ல முடியாது. நெக்ஸ்ட் ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. हरे कृष्ण माताजी। अन्धवन्द इमो देह नित्ययोक्ता शरीरिण अनासीनो प्रमेयस्य तस्मात् युध्यस्व भारत। हरे ஸோ कृष्ण இங்க माताजी। ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாங்கன்னா இந்த உடல் இருக்கு இல்லையா? இது வந்து அழியக்கூடியது. ஓகேவா? இந்த உடல் நமக்கெல்லாம் தெரியும். நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங் கிளாஸ்ல படிச்சிருக்கோம். இந்த உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்தூல உடம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. அதுக்குள்ள இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா மனம், புத்தி, அகங்காரம், சூக்ஷ்ம உடம்பு. அதுக்குள்ள வந்து ஆத்மா பரமாத்மா இருக்காங்க. ஸோ இந்த பஞ்சபூதங்கள் ஆனது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே வந்து அழியக்கூடியது. ஸோ அது மாதிரி இந்த சரீரம் நித்தியமாக ஒவ்வொரு நிமிஷம் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கனா ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பாடியில் ஒரு செல்லு வந்து டிவைட் ஆகிட்டே இருக்குது. ஒரு செல்லு டிவைட் ஆகிட்டு நிறைய அதாவது டிவைட் ஆகுது. அப்புறம் அதனால செல்லுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. இன்னொரு விதத்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செல்லு பழைய செல்லெல்லாம் என்ன ஆகிட்டு இருக்குது? செத்து போயிட்டே இருக்குது. இந்த மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. பட் நமக்கு புரியல, தெரியல. பட் இது நிஜம். ஓகேங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரமபுருஷ பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். ஓகேவா? அதனால நம்ம வந்து பார்த்தீங்க அவருக்கு சேவை செய்யணும். நம்ம எல்லாரும் அவருடைய அங்கத்துணுக்குன்றதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஒரு நாள் வந்து ஒரு மனுஷன் செத்துடுறான்னு வச்சுக்கோங்களேன், அவனை எதையுமே அடக்கம் பண்ணாமல் அப்படியே விட்டு இருந்தா என்ன ஆகும்? அடக்கம் பண்ணல அப்படியே விட்டோன்னா என்ன ஆகும்? ஸ்மெல் வந்துடும். அழுகி போகும் இல்லையா? டீகம்போஸ் ஆகும் இல்லையா? அழுகி போகும். ஸ்மெல் வர ஆரம்பிக்கும் இல்லையா? அது மாதிரி இது ஏன்னா இங்கேருந்து எடுத்தது அது வந்து அழியக்கூடியது. பட் ஆத்மாவோ வந்து பார்த்தீங்கன்னா அழிவு இல்லாதது. ஸோ நீ என்ன பண்ணுற? பாடி கான்செப்டை வச்சுக்காத. அது வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை. நீ ஒரு ஆத்மா, உன்னோட செயல்களை நீ போய் செய்யேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாரு? அறிவுரை சொல்றாரு கிருஷ்ணர். நீ போய் சண்டை போடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। या येनं वेति हन्तरं यश्चैनं मन्यते हतरम् उभातो न विजानीतो नायं हन्ति न हन्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு? ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன். இப்ப எந்த ஸ்டேஜ்ல இருக்காரு அர்ஜுனன்? சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா. ஆன்சர் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா புரியும். ஹரே கிருஷ்ணா. ராமகிருஷ்ணன் பிரபு ஹரே கிருஷ்ணா. உமா மகேஸ்வரி மாதாஜி, வல்லவன் பிரபு ஹரே கிருஷ்ணா. யாரு நினைச்சிட்டு இருக்காங்க இது மாதிரி? ஜீவாத்மை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஸோ இப்போ அர்ஜுனன் என்ன பண்ணிட்டு இருக்காரு? எதிர்க்க இருக்கவங்களாம் எங்க தாத்தா, ஆ ஆசிரியர், அவங்கள நான் கொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் எந்த நிலைமையில இருக்காரு? குழம்பிய நிலைமையில இருந்தா என்ன அர்த்தம்? அறிவில்லைன்னு அர்த்தம். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. ஆத்மா வந்து நித்தியமானது, இந்த உடல் வந்து அழியக்கூடியதுன்றத அவருக்கு அந்த கிளாரிட்டியை வந்து இந்த அத்தியாயத்தில் கொடுக்குறார். ஓகேங்களா? அதே வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் இருக்கார் மிலிட்ரி, இதை சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னு. ஒருத்தர் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் மிலிட்ரியில் வேலை செய்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய எல்லையில் நின்றுட்டு எதிரிகளை வந்து தாக்குறார். ஓகேங்களா? அதே மாதிரி வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அதனால் அவர் கோவப்படுறாரு, அவர் ஒருத்தரை தாக்குறாரு, மரணம் ஏற்படுகிறது. இப்போ ரெண்டு விதமா அவர் வந்து மரணத்தை உண்டு பண்றார். ஒன்று, பார்டர்ல இருந்துட்டு தன் தேசத்துக்கோசம் வந்து எதிரிகளை வந்து வீழ்த்துறார். அதே பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனைக்கோசம் ஒருத்தரை வந்து வீழ்த்துறார். எது சரி எது தப்பு சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. பார்டர்ல இருந்து தான் சரி. அது வந்து சரி. அதே பக்கத்து வீட்டில் வந்து ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னு ஒருத்தரை கொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்போ என்ன ஆகும்? சட்ட திட்டங்களுக்கு அவர் உட்படுறார் இல்லையா? அது தவறான செயல். அதே செயலை தேசத்துடைய பார்டர்ல இருந்து செஞ்சா அவருக்கு தண்டனை இல்லை. தன்னுடைய அது வந்து எதுக்கோசம் செய்யறாரு? அவருடைய கடமை. ஏன்னா அவர் மிலிட்ரியில வேலை செய்யறாரு, கவர்மெண்ட்டே வந்து அதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு. அதே வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு செஞ்சு அதை என்ன பண்ணுவாங்க? சட்டவிரோதமான செயல், அவருக்கு தண்டனைக்கு உட்படுகிறார்கள் இல்லையா? அதே மாதிரி நீ பாருப்பா சத்ரியன், நீ வந்து உன்னோட செயல் வந்து எதிரிகளை வந்து கொல்லணும். நீ சும்மா போயிட்டு கொல்றது இல்ல, எதிரிகளை போய் கொல்லணும், உன்னோட தர்மம் அதுதான். அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு பாயிண்ட் சொல்றார். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, இந்த உடல் வந்து அழியக்கூடியது, அதே இந்த ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா நித்தியமானது. அதனால நீ ரொம்ப கஷ்டப்படுத்தாத, கஷ்டப்படுத்திக்காத உடனே, ஐயோ என் சொந்தக்காரங்களெல்லாம் நான் கொல்றனேன்னு அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லி கொடுக்குறார். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, புரியுது. ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உடல் முழுவதும் வந்து பரவி இருக்கிறது வந்து உணர்வு இல்லையா? அதுதான் வந்து ஆத்மானால தான் அந்த உணர்வு. அந்த ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா அழிவற்றது, நித்தியமானது. ஓகேங்களா? அப்புறம் அது வந்து யாராலும் கொலை செய்யப்படவே முடியாது. கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ முடியவே முடியாது. ஏன்னா இந்த பிக்சர்ல பார்க்கலாம், அது ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகுது. ஓகேங்களா? ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆத்மாவின் குணாதிசைகள். ஆத்மாக்கு அழிவில்லை. இந்த பிக்சர்ல பாருங்க, அவனுடைய கர்மங்களுக்கு ஏத்த மாதிரி அவன் வந்து உடலை வந்து பெறுகிறான். ஓகேங்களா? ஸோ ஆத்மா அழிவதில்லை என்ற கருத்து மிருகவதையை ஊக்குவிதிப்ப. சரிப்பா, இந்த ஆத்மா வந்து அழியாது இல்லையா? ஸோ அப்போ நான் வந்து என்னன்னாலும் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம தப்பான செயல்களை செய்யக்கூடாது. அதாவது மிருகங்களை வதை பண்றது. ஏன்னா மிருகத்துல கூட ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கார். ஓகேவா? அது வந்து பாத்தீங்கன்னா வெறுக்கத்தக்க செயல். வேதங்கள்ல வந்து அது செய்யுங்கன்னு சொல்லிட்டு அங்கீகரிக்கப்படவில்லை. ஓகேங்களா? ஸோ அவன் அப்படி செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், நாட்டின் சட்டத்தாலும் கடவுளின் சட்டத்தாலும் அவனுக்கு தண்டனை உண்டு. ரெண்டு விதமா அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படுகிறார்கள்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே? ஸோ யாருக்குமே அதிகாரம் இல்லை ஒருத்தங்களை கொல்றதுக்கு. ஓகே? இருதா ஸ்லோகம் படிங்க மாதாஜி. அதுக்கு தான் வந்து என்ன சொல்றாருன்னா, மகிம்சாத் சர்வபூதானி, எந்த ஒரு உயிரினத்துக்கும் நம்ம வந்து தொந்தரவு கொடுக்க கூடாதான். ஓகேங்களா? ம். படிங்க மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ம். न जायते म्रियते वा कसासिन् नायं भूत्वा पविदा वा न भूय अजो नित्य शाश्वतोऽयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे. हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா எக்காலத்தில் பிறப்போ இறப்போ கிடையாது. அதனால தான் நம்ம என்ன வார்த்தை சொல்கிறோம்? நித்தியமானதுன்னு சொல்கிறோம். அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்லன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் பிறப்பற்றவன். அவனுக்கு அந்த ஆத்மாக்கு என்ன பிறப்பே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நித்தியமானவன் என்று நிலைத்திருப்பவன், மிகவும் பழமையானவன். இந்த வார்த்தைகள்லாம் பாருங்க. பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்னைக்குமே நித்தியமானவன் தெரிஞ்சிச்சு எப்பவுமே நிலைச்சு இருப்பாங்கன்னு. அப்புறம் என்ன, ரொம்ப ரொம்ப பழமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. அது என்ன ஆகுது, அந்த இடத்துல இருந்து பிரிஞ்சுப்படுது. இதை புரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீட்டில் ஒரு சேரு இருக்கு, ஓகேங்களா? நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு விருந்தினர் வராரு, ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்? வாங்க உட்காருங்கன்னு அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அவரை விட ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஒருத்தர் வர்றாரு. அப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு சேர் தான். அப்போ என்ன பண்ணுவோம்? அவரை கொஞ்சம் சைடுக்கு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரை உட்கார வைப்போம். இன்னொருத்தர் மூணாவதா ஒருத்தர் வர்றார், ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அந்த இடத்துல உட்கார்றது ரெண்டு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார முடியும். ரொம்ப முக்கியமானவர் வந்து அவர் என்ன பண்ணுவோம்? அங்கே ஏற்கனவே உட்காந்துட்டு இருக்கிற ரெண்டு பேரை வந்து எடுத்துட்டு அவரை உட்கார வைப்போம். இது மாதிரி தான் இந்த உடலை வந்து மாத்திட்டே இருக்கிறதா இந்த ஆத்மா, ஓகேங்களா? நம்ம எப்படி பழைய துணியை கிழிஞ்சிருச்சுன்னா அதை விட்டுட்டு புதுசு போட்டுப்போம் இல்லையா? அது மாதிரி ஒரு விடலை விட்டுட்டு இன்னொரு உடலை எடுத்துக்கும். ஓகே. ஸோ இதே பாயிண்ட் தான் சொல்றாங்க. ஆத்மா நித்தியமானது, அதுக்கு பிறப்பு இறப்பு இல்லை, தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல அப்படின்றது. ஓகே. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து காலாவதி இருக்கு. எந்த பொருள் வாங்கினாலும் என்ன இருக்கு? மேனுஃபேக்சரிங் டேட் இருக்கு, எக்ஸ்பைரி டேட் இருக்கு. பட் இதுக்கு வந்து எதுவுமே இல்லை. ஓகே. ஆ, அதனால நம்ம யாராவது இறந்தா கூட மன வருத்தப்பட்டு அழ வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணணும்னா நாமஸ்மரணம் பண்ணணும். அந்த நாமஸ்மரணம் பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆத்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ அந்த அழும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆத்மா வந்து பந்தப்படுது. அழாம நம்ம நாமஸ்மரணம்னு பண்ண அந்த கான்சியஸ்க்கு அது ஹெல்ப் பண்றோம் நம்ம. அட்லீஸ்ட் அடுத்த இதுலயாவது நல்ல அளவுக்கு நல்ல ஜென்மம் எடுத்துட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னா 6 விதமான மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு நம்ம உடல்ல. அது என்னென்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு குழந்தை இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு குழந்தை இருக்கு, பிறக்குது, அம்மா வயிற்றுல இருந்து பிறக்குது. கொஞ்ச நாள் அது எந்த ஒரு செயலும் செய்யாம சும்மா வெறுமனே தான் படுத்துட்டு இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் வளரும். அதாவது சிறு வயதுலேருந்து ஒரு வாலிப வயசு வரையும் வளரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆன வயசு வரும். அப்போ வந்து இனப்பெருக்கம் செய்யும். அதுக்கு பிறகு ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்? அந்த உடம்பு வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து அது என்ன ஆகும்? கடைசியாக அது அந்த உடல் வந்து மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இது இந்த 6 மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு இருக்கு. ஆனால் ஆத்மாவுக்கு இது மாதிரி மாற்றங்கள் எதுவுமே இல்லை. அது நித்தியமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பகவத்கீதையில மாத்திரம் சொல்லல, கதா உபநிஷத்துல கூட சொல்லியிருக்காங்க. அதாவது விபசித், அதாவது இதை கற்றறிந்தவர்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. இந்த இந்த ஆத்மாவுக்கும் வந்து உடலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகே. நம்ம இதுவரை என்ன 2 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கத்துட்டு இருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடலுக்கு ஸ்பிரிட் அண்ட் பாடிக்கு இந்த மேட்டருக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சில சமயத்தில் வந்து ஆகாயத்தில் வந்து கருமையாக இருக்கும், ஓகேங்களா? மேக மூட்டங்கள் இருக்கும், பட் சூரிய கிரணங்களை பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அப்போ சூரியனை நம்மளால பார்க்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே சூரியன் இல்லைன்னு அர்த்தமா? நமக்கு கண்ணுக்கு அந்த சமயத்தில் தெரியல, பட் சூரிய கதிர்களை உணர்றோம். அது மாதிரிதான் ஆத்மா நம்ம கண்ணால பார்க்க முடியல, பட் இந்த உணர்வுகள் மூலம் அது இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாயிண்ட் விளங்குதா? சூரிய கதிர்கள் வந்து இருக்குது. சில சமயத்துல ஆகாயம் போயிட்டு மேக கூட்டங்கள் போயிட்டு அந்த ஆகாயத்துல சூரியனை மறைச்சிருது. அந்த மேகம் மூடுறதுனால அங்க சூரியன் இல்லாம போறது இல்ல. நமக்கு ஆத்மா பத்தி தெரியாதனால நம்ம உடல்ல ஆத்மா இல்லைன்றது இல்ல. அது இருக்கு, நமக்கு வந்து புரிஞ்சக்கூடிய தன்மை இல்லை. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆத்மாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான ஆத்மா இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அணு ஆத்மா அண்ட் விபு ஆத்மா. அணு ஆத்மா அந்த பெயர்லேயே இருக்கு, சின்ன ஆத்மா. விபுன்னா மிகப்பெரிய ஆத்மா. நமக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்து அணு ஆத்மா. பரமாத்மா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விபு ஆத்மாவா இருக்கிறாரு. ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் அப்படி இருக்கிறாரு.
ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரை பார்த்தா புரிஞ்சிக்க முடியும். அதாவது ஒரு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளையில ரெண்டு பறவைகள் இருக்கு. ஒரு பறவை என்ன பண்ணிட்டு இருக்குது? பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்குது. இன்னொரு பறவை என்ன பண்ணிட்டு இருக்குது? அமைதியா பார்த்துட்டு இருக்குது. நமக்கு வந்து சாட்சி. ஓகேங்களா? நான் என்னடா பண்றியோ பண்ணிட்டே இரு ராஜான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆஹ், இருக்கிற பறவை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே பாருங்க, பரமாத்மா. அந்த சாப்பிட்ற ஆத்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான், இல்லையா? நம்ம நினைப்போம் நம்ம என்ன செஞ்சாலும் யாருக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு. பட் அதெல்லாம் யாரு, வேற ஒருத்தங்க வெளியே இருக்கவங்க வந்து நம்மளை விட்னஸ் பண்ணணுமே இல்லை. நமக்கே வந்து உள்ளேயே இருக்கிறார், நம்ம என்ன பண்றோம் பண்ணலன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஓகே. ஸோ அதனால நம்ம இனிமேல் என்ன பண்ணாலும் என்ன யோசிச்சு பண்ணணும். ஸோ இந்த ஆத்மாவோட தன்மையை பார்த்தோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறதி இருக்கு. ஓகேங்களா? மறதி இருக்கிறதுனால என்ன ஆகுது, நமக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்றத மறந்துடுச்சு. ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் 21வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे அப்படியே कृष्णा। பொருளும் படிச்சிருங்க. वेद वेद विनाशीनं नित्यं यत् येनम् अजम् अव्ययम् कथं सा पुरुषा पार्थ कं गते कं गतायन्ति हतिकम्। ஹரே கிருஷ்ணா. பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றமில்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? ஓகேங்களா? ஸோ ஆத்மா வந்து அழிவே இல்லை, அதை போய் யாருப்பா கொல்ல முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்குறார். ஓகே. ஸோ அதாவது ஆஹ், இந்த இடத்துல வந்து என்னென்ன உதாரணங்கள் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா ஒரு அரசர் இருக்கார். ஓகே. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் லா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனு சமீதை படி தான் வந்து சட்டங்கள் வந்து அதில் என்ன ஏற்றிருக்குதோ அதுதான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஒருத்தன் வந்து தவறான செயல்கள் செய்கிறான். ஓகேங்களா? அவருக்கு என்ன தண்டனை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அவன் செய்யக்கூடிய செயல்கள் ரொம்ப கேவலமான செயல்கள், ஏதாவது ஒரு கற்பழிப்பு, ஒரு கொலையோ ஏதாவது பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து அந்த அரசன் கெட்டவனா நல்லவனா? நல்லவன். அரசன் நல்லவன். நல்லவன். ஸோ அதனால அந்த கு- தண்டனைக்கு உட்பட்ட மனிதனுக்கு நன்மை நடக்குமா தீமை நடக்குமா? சொல்லுங்க, ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க. நன்மை நடக்கும். எப்படி? அவனுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க, எப்படி நன்மை நடக்கும்? உங்க ஆன்சர் கரெக்ட் மாதாஜி. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்கேஸ் அந்த அரசர் வந்து அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணுவாரு? சரிடா ராஜா ஒண்ணுமே கேட்கலன்னு சொல்லிட்டு இன்னும் என்ன பண்ணுவாரு, குற்றங்கள் வந்து அதிகமா செய்ய ஆரம்பிப்பார். ஆமாவா இல்லையா? ஆமாங்க மாதாஜி। ஆமாங்க ஆமாவா? மாதாஜி. அதே அவனுக்கு வந்து அந்த நிமிஷத்துக்கு வந்து மரண தண்டனை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு என்ன ஆகுதுன்னு, செய்யக்கூடிய பாவங்களை வந்து கம்மி பண்றாரு, அதுக்கு அடுத்த நிலைக்கு உயர்ந்து போறார். ஓகேங்களா? ஸோ மரண தண்டனை விதிக்கப்படுறது வந்து ஒரு விதத்துல தப்பு செய்த ஆத்மாக்கு வந்து அரசன் நன்மையை செய்கிறார். ஓகேங்களா? இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணுன்னா, நமக்கு வந்து நம்ம தெரிஞ்சவருக்கோ நம்ம வீட்லயே யாருக்காவது ஒரு கேன்சர் இருக்கு, கேன்சர் கட்டி இருக்கு, அதை எடுத்துட்டு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு போறோம். அவங்க வந்து அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த கத்தி வச்சு அந்த அறுவை சிகிச்சை செய்யறாரு அந்த டாக்டர். அவர் நல்லவரா கெட்டவரா? நல்லவர். நல்லவர்। நல்லவர், இல்லையா? அதனால அந்த நோயாளிக்கு என்ன ஆகுது, அந்த நோய் போகுது. அந்த ஒரு கொஞ்ச நாள் தான் அந்த வலி இருக்கும். அந்த கேன்சரை எடுத்துட்டா அவர் கொஞ்ச நாள் நல்லா வாழலாம், இல்லையா? அது மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், நமக்கும் இந்த ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் இருக்கக்கூடிய உறவை புரிஞ்சுக்கணும். அவங்க யாருமே கெட்டவங்க இல்லை. அது மாதிரி நீ என்ன பண்ணுப்பா, உன் கடமையை செய். நீ சத்திரியன். அதாவது சத்திரியன்னா என்னன்னா, சண்டை புரியணும், மிலிட்ரி ஃபோர்ஸ் வேணும். பிராமணன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வேதங்களை படிக்கிறனோ, சத்திரியன் என்ன பண்ணணும்னா தன்னுடைய நாட்டுக்கோசம் வந்து போரிடணும். எந்த சமயத்தில் எந்த முடிவு எடுக்கணுன்றதை அவன் தெரிஞ்சிருக்கணும். அவன் தான் வந்து சத்திரியன். அதாவது இப்போ வந்து ஏதோ ஒரு நிலநடுக்கம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்துக்கிறது, ஆன இடத்துல போயிட்டு எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணுறது, இதெல்லாம் வந்து சத்திரியனுடைய குணாதிசைகள். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி, பிரபுஜி. हरे कृष्ण। वसंसि जनिर्नायत वियाह नावनी गृहणी नारोपरणी
ततः शरीराणि विहाय जीर्णान्य नायनि संयन्ति नावनि देहे। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। எப்படி வந்து நம்ம பழைய ஆடை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கிழிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அதை போட்டுட்டு வேற புதுசா ஒரு துணியை வாங்கிட்டு வந்து போட்டுப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேட் வெறியன் தான் இருக்கும். இந்த உடலை வந்து நீக்கிட்டு அந்த ஆத்மா என்ன பண்ணுது? வேற உடலுக்கு மாறுது. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? ஆத்மா வந்து நித்தியமானது, அழிவு இல்லாதது. அதுக்குடைய பண்பு என்னன்னா ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகக்கூடிய பண்பு இருக்குது. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? எப்படி வந்து நம்ம ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போயிடுச்சுன்னா புது ட்ரெஸ் வாங்கிப்போம் இல்லையா? அப்போ பழைய ட்ரெஸ் எல்லாம் ஒதுக்கி போட்டுடுவோம். அதுதான் வந்து இங்கே சொல்றார். ஓகே. அப்புறம் இந்த கான்செப்ட் நம்ம பார்த்தோம். ரெண்டு ஆத்மா பரமாத்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இங்க இருந்துக்கூடிய வாழ்க்கை பாடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து தன்னுடைய முகத்தை திருப்புறார். ஓகேவா? ஸோ அவருக்கு வந்து கரெக்டான ஆறுதல்கள் வந்து அவர் சொல்றார். நீ பாருப்பா, நீ சத்திரியன், நீ சண்டை போடு, உன் கடமை. ஓகேவா? கடமை, நீ சண்டை போடு அப்படின்னு சொல்றார். தேவையில்லாத இந்த பாடி கான்செப்ட்ல வச்சுட்டு பற்றுதல்லால நான் சண்டை போட்ட மாட்டேன், நான் கொல்றேன் அப்படிலாம் அந்த டைலாக் எல்லாம் விட்டுட்டு இருக்காத, போய் ஒழுங்கு மரியாதை உன் வேலையை செய்யின்னு சொல்றார். அவருக்கு மாத்திரம் இல்லை, நமக்கும் வந்து அவர் சொல்றார், நம்மளுடைய கடமைகளை வந்து கிருஷ்ண உணர்வோட செய்யணும். அப்புறம் நீ எதுக்கும் புலம்ப தேவையில்லை. என் தாத்தா, என் டீச்சரு, என்னுடைய சொந்தக்காரர் அதெல்லாம் பண்ணவே பண்ணாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓகே. ஸோ நீ பண்ணன்னு வச்சுக்கோயேன் இந்த இடத்துல, உனக்கு உனக்கு வந்து நீ புலம்புற மாதிரி இருந்துச்சுனாலும் அதுக்கு ஒரு பதில சொல்றார். நீ சண்டை போட்டேன்னா இந்த உலகத்துல வந்து ராஜாவாகலாம், இல்லை இறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீ வந்து கோலோக்கல விருந்தாவனத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ அதே மாதிரி தான் எதிர்க்க இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் வந்து உயர்கதி அடைவார்கள். ஏன்னா எல்லாருமே அந்த ஆத்ம போர்ல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் முன்னாடி சாகுறாங்க. எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது இல்லையா? நிறைய பேருக்கு தெரியாது பகவான் கிருஷ்ணர் வந்து முழு முதற் கடவுள்னு சொல்லிட்டு இல்லையா? சில பேருக்கு மாத்திரம்தான், வெறும் சிலருக்கு தான் தெரியும். இருந்தாலும் அவருடைய பிரசன்ஸ்ல மரணம் அடைஞ்சாலும் எல்லாருக்குமே முக்தி கிடைச்சிச்சு. பகவானான தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்தில் உள்ள இப்பறவை உடனே எல்லா கவலைகளிலிருந்து விடுபடுகிறது. ஸோ நம்ம கஷ்டம்னு இருந்தால் யாரை பார்க்கணும்? பகவானை தான் பார்க்கணும், வேற யாரையும் பார்க்கவே கூடாது. சரி, எப்படிப்பா பகவான் என் கூட என்னுடைய ரதத்துல இல்லையேன்னா, கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒரே ரதத்துல இருந்தார். இப்ப கிருஷ்ணர் எங்க இருக்காருன்னு நம்ம நாக்குல நாமஸ்மரணம் மூலயமா, அந்த வார்த்தை மூலமா நம்ம நாக்குல இருக்கிறாரு. ஓகேவா? பகவானை நோக்கி எளிதான, மிகவும் எளிதான விஷயம் என்னது? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். இப்ப எல்லாரும் அட்மிட் பண்ணுங்க, ஒரு முறை எல்லாரும் சொல்லலாம். எஸ். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா हरे ஹரே कृष्णा ஹரே, हरे कृष्णा ஹரே ராமா ஹரே ராமா हरे ராம ராமா कृष्णा। ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை பண்ணாவே அவர் நம்ம கூட இருக்காரு, நம்மளை கைட் பண்ணுவார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। नैनं सिन्धबन्धि शस्त्राणि नैनं तगरि पाव न सैनं क्लोदयन्त्योबन सोसेरि मारुदः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எந்த ஆயுதத்தாலும் வெட்ட முடியாது. ஓகேவா? நெருப்பால எரிக்க முடியாது, நீரால நினைக்க முடியாது, வீசும் காற்றால உலர்த்த முடியாது. ஓகேங்களா? என்ன பண்ணாலும் அதை கொல்லவே முடியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஆ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। अच्छेत्योऽयम् अदाह्योऽयम् अक्लेद्यो सोऽस्य एव स नित्य सर्वकदा असलोऽयं सनातनः। ஸோ हरे कृष्ण। இதெல்லாம் சொல்றாரு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு. அதனால அவருக்கு என்ன ஆகுது? அறியாமல் இருந்து வெளியே வரார். ஓகேவா? ஆத்ம ஞானம் வருது. ஓகே. ஸோ நான் கொல்ல போறது இந்த அழியக்கூடிய உடலை தான் கொல்ல போறேன். ஆனா ஆத்மா நித்தியமானது, ஏன்னா அதனை நான் வந்து சாக அடிக்கவே முடியாது. இதை வந்து பாத்தீங்கன்னா வராக புராணத்துல கூட சொல்லியிருக்காங்க. இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய அங்கத்துணுக்கு, அது நித்தியமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தியரி ஆஃப் மோனிசம்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகே. ஸோ அவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆம், அதாவது இரண்டரை கலக்கிறது.
அதாவது நானும் கடவுள் நீயும் கடவுள் அப்புறம் எல்லாம் வந்து போயிட்டு கடவுள்கிட்ட வந்து கரையிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்ட் வச்சிருப்பாங்க. ஓகேவா? இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அருவவாதிகள். அருவவாதிகள் வந்து கடவுளை ஒரு ஜோதியா நினைக்கிறாங்க. அதுக்குள்ள இரண்டரை கலக்கிறது தான் வந்து நித்தியமானதுன்னு நினைக்கிறேன். பட் அந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பியாண்ட் ஒரு ட்ரூத் இருக்குது. அதுதான் வந்து கிருஷ்ணர். ஓகேவா? நம்ம நேத்து பார்த்தோம் கடவுளை உணர்றது வந்து மூன்று நிலைகள்: பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஸோ இதுல ஹையஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பகவான். ஓகேங்களா? பகவானுடைய சபார்டினேட்ஸ் தான் இவங்க ரெண்டு பேர். யாரு? பிரம்மனும் பரமாத்மாவும். ஹையஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா பகவான். ஓகே, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஜீவராசிகள் பரவி இருக்கு. சர்வகதகா. ஓகேங்களா? இந்த ஸ்லோகத்தில் வந்து சர்வகதகான்னு சொல்லிட்டு ஒரு நித்தியக சர்வகதகான்னு சொல்லிட்டு மூணாவது லைன்ல சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உயிர் வாழினங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நடப்பவை, பரப்பவை, ஊர்வன எல்லாம் பார்த்துருக்கோம். தண்ணியில சில உயிரினங்கள் இருக்கு. அதே மாதிரி நெருப்புல கூட உயிரினங்கள் இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த பூ உலகத்துல தான் வந்து உயிரினங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, சூரிய கிரகணத்துல கூட அந்த வெப்பத்துக்கு ஏத்த மாதிரி வாழக்கூடிய ஜீவராசிகள் இருக்கு. ஸோனா எல்லா இடத்துலையும் நம்ம நினைச்சிருக்கோம் நம்ம பூ உலகத்துல தான் இருக்கோம். இல்ல, எல்லா பிளானிட்டரி சிஸ்டத்துலயும் வந்து உயிர் வாழிகள் இருக்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு ஏத்த மாதிரி உடல் இருக்கு. எப்படி நமக்கு நம்மளே டெய்லி லைஃப்ல பார்க்கக்கூடிய மீன் அதெல்லாம் இருக்கு. அதோட உடம்பு எப்படி தண்ணியில இருந்து எடுத்துட்டு அதனால உயிரோடு இருக்க முடியாது. அதே நம்மள தண்ணியில முக்குனா நம்ம உயிரோடு இருப்போமா? இருக்க மாட்டோம். அது மாதிரி அதுக்கு ஏத்த மாதிரி கடவுள் வந்து பாத்தீங்கன்னா உடலை வந்து கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் படிங்க. हरे कृष्ण माता जी। अव्यक्तोऽयम् असित्योऽयम् अभिकार्योऽयम् उच्यते तस्मात् एवं विद्य वैनं दानिशोऽस्तिदम् अर्गषि। हरे कृष्ण माता जी। ஸோ இப்போ என்ன சொல்றாரு அர்ஜுனா, பாருப்பா, இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது. இந்த ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், கண்ணுக்கு தெரியாது, சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன். இந்த மூன்று தன்மைகள் கொண்டது: புலப்படாதவன், அப்பாற்பட்டவன், அப்புறம் வந்து என்ன சொல்றாரு, மாற்ற முடியாதவன். இதை யார் ஒருத்தர் நன்கு புரிஞ்சிட்டு இருக்கானோ அந்த உடலுக்கோசம் வந்து வருத்தப்பட மாட்டான். நீ அந்த ஸ்டேஜில் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இந்த கான்செப்ட் புரியுதா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அது பழமையானது, நித்தியமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குணாதிசைகள்லாம் யாருது? ஆத்மாவோடது. ஓகேங்களா? ஜீவாத்மாவின் குணநலங்கள் நித்தியமானது, எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன். ஓகேங்களா? ஸோ பார்வைக்கு வந்து புலப்படாதவன். ஓகேவா? சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன். ம் 26 ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण। अथ चैनं नित्यजातं नित्यं वा मनस्य मृतं ततपीतः महाबाहो नैनं शोचितुम् अर्हसि। हरे कृष्ण। So, இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும், பலம் பொருந்திய புயங்களை உடையோனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. ஓகேவா? நீ இவ்வளோ அளவுக்கு அலட்டிக்கிட்டு புலம்பிட்டு இருக்கல, இதுக்கெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா இப்போ நீ கொல்லன்னா கூட அவங்க என்ன ஆக போறாங்க? ஒரு நாள் சாகடிக்க போறாங்க. நான் வந்து இப்போ உனக்கு வந்து ஒரு கருவியா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வாடா, ஏன்னா இந்த கிரெடிட் எல்லாம் உனக்கு கொடுக்கணும். கெட்டவங்களை வந்து நீ துவம்சம் பண்ண, அந்த கிரெடிட்டை கொடுக்கணும். அதுக்கோசம் தான் உன்னை கூப்பிட்டு இந்த வேலையை செஞ்சுருக்கேன். நீ ரொம்ப ஓவரா ஆக்ட் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நீ இப்போ இல்லைன்னா நான் வேற ஒருத்தங்களை வச்சு பண்ணிப்போம். இது நம்ம நார்மலாக சொல்வோமா இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணரால் முடியுமா? முடியாதா? பட் இருந்தாலும் அர்ஜுனனுக்கு வந்து ஆத்ம ஞானத்தை கொடுத்து தெளிவு பண்ணி அவர் வந்து அவர் செய்ய வைக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இங்கே புலம்புறதுக்கு கவலைப்படுறதுடைய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து இந்த பொருளுரையில் வந்து சில பகவத்கீதை புக் இருந்தால் எடுத்து வச்சுட்டு நீங்கள் பார்க்கலாம். சில ஃபிலாசபர்ஸ் இருக்காங்க, அவங்க தத்துவவாதிகள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா லோக யாத்திகாஸ் வைபஷிகாஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த அறிகுறிகள், உயிருடைய அறிகுறிகள் வந்து ஒரு ஒரு பொருளுடைய மூலக்கூறுடைய சேர்க்கையினால இந்த ஆத்மா இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பட் அந்த கான்செப்ட் எல்லாம் தப்பு.
ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட இருந்து வந்தது, அது நித்தியமானது. இங்க வந்து அது யாராலும் உருவாக்கவும் முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அது வந்து தோன்றக்கூடியது இல்லை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, யாராலும் அது வந்து தோற்றுவிக்கவே முடியாது. ஓகேங்களா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வைபிஷிக பிலாசபில என்ன சொல்றாங்கன்னா, ஆத்மா இல்லை, அதுக்கோசம் புலம்ப தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். No one laments that in the loss of certain bulk of chemicals and stop discharging his prescribed duties. அதாவது ஒரு ஒரு பிண்டம், ஒரு பொருள் இருக்கு, ஒரு உருண்டை, அது வந்து எதனால ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூலக்கூறுகளால் ஆனது. அதுக்கோசம் யாராவது வருத்தப்படுவாங்களா? யாரும் வருத்தப்பட மாட்டாங்க இல்லையா. இங்க இருக்கக்கூடிய மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டது, இங்க இருக்கிறது எடுத்தது எல்லாமே அழியக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு ரெண்டு சக்தி இருக்கு, பரா அபரான்னு சொல்லிட்டு. அதாவது கீழே இருக்கிறதெல்லாம் வந்து இன்ஃபீரியர் எனர்ஜி, அதாவது தாழ்மையானது. இது எல்லாம் அவரால் சிருஷ்டிக்க பண்ணது. எப்போ சிருஷ்டிச்சாரோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அழிவு இருக்கு இல்லையா. ஸோ இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அழிவானது. பட் ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா நித்திய லோகமான பரமாத்மா கிட்ட இருந்து வந்துச்சு. அது என்னைக்குமே வந்து அழியாதது. இந்த உடம்பு வேணும்னா கெட்டு போகும், வயசு ஆயிட்டு இருக்குது நமக்கு இல்ல, நம்ம உடல்ல மாற்றங்கள் ஆயிட்டே இருக்கு. பட் ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே மாற்றம் ஆகாது. அது யாராலையும் உருவாக்கப்பட முடியாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட பேசுறாரு. ஏன்னா இவர் நிறைய இது என்ன சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன்றாரு இல்லையா. இந்த சென்டென்ஸ் படிக்கிறேன் நானு. கிருஷ்ணா சர்காஸ்டிக்கலி அட்ரஸ்ட் அர்ஜுனா ஆஸ் மகாபாகு. மகாபாகுன்னா என்ன அர்த்தம்? எல்லாம் தெரிஞ்சு இருக்கவங்க, மைட்டி ஆர்ம், பலம் பொருந்தியவனே. பிகாஸ் he at least did not accept the theory of Vaibhashikas, which leave aside the Vedic wisdom. As a Kshatriya, Arjuna belonged to the Vedic culture and it behooved him to continue to follow its principle. இந்த இவர் என்ன சொல்றாரு, வேதங்கள் இருக்கிறது சொல்றார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொன்னு என்ன பண்றாரு, வை பாஷிக பிலாசபியே சொல்றாங்க. அவங்க என்ன கான்செப்ட்ல போறாங்கன்னா, ஆத்மான்றது ஒண்ணும் இல்லை, புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இதை ரெண்டு சொன்னாலும் அர்ஜுனன் வந்து அமைதியாவே இருக்கிறார் இல்லையா. வில்லிங்னஸ் இன்னும் வரல. ஓகே. அதனால அவரை வந்து சர்காஸ்டிக்கா, அதாவது நம்ம சில சமயத்துல நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து ரொம்ப நையாண்டியா பேசுவோம் இல்லையா, அது மாதிரி இங்க வந்து அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் பேசுற, அப்ப நீ பெரிய மகாபாகுபான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. 27வது ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு சேர்த்து படிங்க. हरे कृष्ण। जातस्य हि ध्रुवो मृत्युर्ध्रुवं जन्म मृतस्य तस्मात् अपरिहार्यो ருத்தேதாதீவம் சோதும் அர்கசி. மொழிபெயர்ப்பு. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம், மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பது நிச்சயமே. எனவே தவிர்க்க முடியாத உடன் கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம் இல்லையா, மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயம் இல்லையா. எனவே தவிர்க்க முடியாத உன் கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. ஓகேவா. ஸோ நம்ம எல்லாருமே ஒரு நாள் இறக்க போறோம் இல்லையா. அதனால நீ ஏன்பா உன் கடமையை வந்து செய்யாம இருக்கிற, அவங்க சொந்தக்காரர் இங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் கடமையை நீ செய்ய, புலம்பாத, கவலைப்படாத. அவன் அதுக்கேற்ற கர்மாக்கப்படி அடுத்த ஜென்மம் எடுக்க போறான். ஓகேவா. ஸோ லா ஆஃப் நேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த சட்டத்துக்கு உட்பட்டவங்க. ஓகேவா. பிறப்பு இறப்பு இந்த சக்கரத்துக்குள்ள நம்ம சுழன்றுட்டு தான் இருக்கணும். இதை நிறுத்தினோன்னா கிருஷ்ணர் கிட்ட வந்து நம்ம முழுமையா சரணாகதி ஆகும். இந்த யுத்தமே, இந்த போர் இருக்கு இல்லையா, குருஷேத்திர போர் யாரோட இச்சையினால நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட இச்சையினால தான் நடக்குது. ஸோ நீ அவரோட இச்சை நடக்கிறதுனால நீ ஒரு கருவியா இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. ஸோ யார் ஒருத்தன் தனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்யாம இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து தன்னுடைய நிலையில இருந்து கீழா போறான், டீக்ரேட் ஆகுறான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா. 28வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हरे कृष्ण। अव्यक्तादीनि भूतानि इव्यक्तमत्यानि भारत अव्यक्तनिदानन्येव तत्र का परिदेवना. ஹரே हरे कृष्ण। கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதா. தேங்க்யூ மாதாஜி. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும்
ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றின, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? நல்ல கேள்வியை கேட்கிறா பாருங்க. இந்த எல்லா உயிரினங்களும் என்ன ஆச்சு? ஆரம்பத்துல வந்து இல்லாம இருந்துச்சு. நடுவுல தான் வந்து கடவுள் வந்து படைச்சார். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மகா தத்துவத்தை வந்து கடவுள் படைக்கிறார். இந்த உயிர் வாழினங்களுக்கு தேவையான விஷயத்த வந்து சிருஷ்டி பண்றார். ஓகேவா? அதுக்கு பிறகு வந்து இது எல்லாமே ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க எல்லாம் வாழ்றாங்க. உயிரினங்கள் வருது, வாழுது. அதுக்கு பிறகு இது எல்லாமே வந்து அழிஞ்சு போகுது. எதுக்கு நீ ஏன் கவலைப்படணும்னு சொல்லிட்டு கேட்குற. இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான தத்துவங்கள் இருக்கு. தத்துவ வியாதிகள், பிலாசபர்ஸ் இருக்காங்க. ஓகே. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா இருக்குன்றத வந்து நம்புறவங்க, இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா இருக்கு அதெல்லாம் நம்பாதவங்க. அதனால 2 வகையான தத்துவவாதிகள். ஸோ ஆத்மா இருக்குன்னு நினைக்கிறவன் வந்து புலம்பவே மாட்டான். அது இல்லாதவன் வந்து பார்த்தீங்கன்னா நாத்திகவாதிகள். ஓகேவா? அதாவது இன்னும் சிம்பிளாக நம்ம தெரிஞ்ச பாஷையில் சொல்லணும்னா கடவுள் இல்லைன்னு சொல்கிற கூட்டத்தை வந்து நாத்திகவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கடவுள் இருக்கிறன்னு சொல்கிறவங்கள வந்து பிராமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்புறம் நாத்திகர், அவங்க வந்து கடவுளை வழிபடுவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான விஷயங்கள் இருக்கு. தோன்றி மேனிஃபெஸ்டட் அண்ட் அன்மேனிஃபெஸ்டட். அதாவது இங்க என்ன சொல்லணும்? மேனிஃபெஸ்டட் தோன்றாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு, தோன்றி இருக்கக்கூடிய விஷயங்கள். தோன்றாதவை தோன்றி இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இதுக்கு எல்லா மூல காரணம் யாரு? பரமபுருஷ பகவான் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களுக்கு இருக்கு 5 விஷயங்கள். அதனுடைய தன்மாத்திரியங்கள் இருக்கு. ஒரு ஒரு விஷயத்துல இருந்து ஒரு ஒரு விஷயம் வருது. அதாவது சப்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகாசத்துல இருந்து வருது. வடிவம் வந்து பாத்தீங்கன்னா நெருப்புல இருக்கு. ஓகேங்களா? ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமி. இதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஆஹ், மழை வரும்போது இந்த பூமியில இருந்து ஒரு ஸ்மெல் வருது. அந்த மனம் நல்லா இருக்கும்னு சொல்றோம் இல்லைங்களா? அது மாதிரி பூமியில இருந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பஞ்சபூதங்கள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுல இருந்து ஒன்னொன்னு இருக்கு. அதை வந்து தன்மாந்திரியங்கள்னு சொல்லிட்டு சொல்றோம். அதாவது பூமிக்கு வந்து ஸ்மெல். ஓகேவா? ஃபயருக்கு, நெருப்புக்கு வந்து ஃபார்ம், ஆகாசத்துக்கு வந்து சப்தம், நீருக்கு வந்து சுவை. ஓகேவா? இது மாதிரி ஒவ்வொரு தன்மாத்திரங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அதாவது இன்னும் நம்ம டெய்லி லைஃப்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் வந்து பிரபுபாதா இங்க கொடுக்குறாரு. ஒரு பெரிய பில்டிங் இருக்கு. வானத்தை தொடக்கூடிய அளவுக்கு ஒரு பில்டிங் இருக்கு. ஓகே. அது தோன்றி இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ ஒரு நிலநடுக்கம் ஆச்சு. அப்போ அந்த இடம் என்ன ஆயிருக்கும்? அந்த பில்டிங் இருந்த இடம் நிலநடுக்கம் வந்து அழிஞ்சிருக்கும். அழிஞ்சிருக்கும். அப்போ வந்து என்னாச்சு? அந்த வீடு, அந்த கட்டிடம் மறைஞ்சு போச்சு. அதுக்கு முன்ன நாள் தோண்டி இருந்தது. இந்த நிலநடுக்கனால அந்த இடத்த எப்படி ஆச்சு? எதுவுமே இல்லாம போச்சு. அதுதான் இங்க சொல்றாரு. தோன்றாமல் இருந்தன, தோன்றி இருக்கின்றன. அந்த வார்த்தையை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா மேனிஃபெஸ்டட் அண்ட் அன்மேனிஃபெஸ்டட். அந்த வார்த்தையை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இங்க எதுவுமே வந்து நித்தியமானது அல்ல அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அது மாதிரி இந்த உடலும் வந்து பார்த்தீங்கன்னா அழிவானது. ஸோ வந்து நீ ரொம்ப நினச்சிட்டு இருக்காத நான் வந்து கொல்றேன்னு சொல்லிட்டு. இன்னும் ரொம்ப சிம்பிளாக பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து கனவு வருது. அந்த கனவுல வந்து நம்ம தான் வந்து ராஜா மாதிரி ஒரு பெரிய சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கோம், இல்லை ஒரு ஏரோப்ளேனில் பறந்து போயிட்டுருக்கோம். எழுந்து முடிஞ்சு பார்த்து நம்ம எப்படி இருக்கோம்? எங்கே படுத்தோமோ அதே இடத்துல தான் இருக்கோம் இல்லையா? அது ஒரு கனவு இல்லையா? கனவுக்கும் நனவுக்கும் வித்தியாசம் இருக்கு. கனவுலேருந்து எழுந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும் இதெல்லாம் வந்து ஒரு சும்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி நீ வந்து இந்த உடல் அல்லப்பா, நீ ஆத்மா அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோன்றத இவ்வளோ அழகு உதாரணம் கொடுத்து சொல்றார். நீ புலம்பாதப்பா அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணர் செஸ் இது என்ன சொல்றாங்க? செஸ் ஆட்டம் போல் முடிவாக மடிக்கி தோற்கடித்தார். நாஸ்திகவாதம் சாஸ்திரநாம். இங்க 2 விஷயத்த சொல்லி கொடுத்தார். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நாஸ்திக பிலாசபர்ஸ், 2 டைப்ஸ் ஆஃப் பிலாசபர்ஸ் பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்திகவாதம்னா அவங்க ஆத்மா இருக்குன்னு நம்ப மாட்டாங்க, கடவுளை நம்ப மாட்டாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள் வந்து நம்புவாங்க, கடவுள் இருக்காங்கன்றத நம்புவாங்க. ஆஹ் அர்ஜுனனை வந்து சர்க்காஸ்டிக்கா மகாபாகுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கூப்பிடுறார். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய வாழ்க்கை பாடம் என்ன? இந்த உடல் வந்து தற்காலிகமானது. இந்த உடல்ல வந்து சில மாற்றங்கள் ஏற்படுது, 6 விதமான மாற்றங்கள். அந்த அதே 6 விதமான மாற்றங்கள் வந்து ஆத்மாக்கு இல்லை. இந்த உடல் அசௌகரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கோசம் நம்ம புலம்பக்கூடாது. ஓகேவா? ஸோ புலம்பாம
என்ன காரியத்துக்கு வந்திருக்குமோ அந்த செயலை வந்து நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் 29வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கணுன்ற விருப்பப்படுறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிங்க ப்ளீஸ். ம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. आर्ष्यवत् पश्यति कच्चित् ज्ञानम् आर्ष्यवत् वदति दैव सान्य आर्ष्यवच्चैनम् अन्ये शृणोति स्वर श्रुत्वाभ्येनं वेदन सैव कश्चित्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் பேர் ஆத்மாவை வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறாங்க. என்னப்பா ஆத்மா சைஸு சின்னதாக இருக்குதுன்றாங்க, அதை கொல்ல முடியாதுன்றாங்க, வெட்ட முடியாதுன்றாங்க, தண்ணியில் நினைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, காற்றுல உலர்த்த முடியாது, நெருப்பில் சுட முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்குது. பட் ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு இப்போ மாறுது, நித்தியமானதுன்னு சொல்கிறாங்களே. அப் அப்படின்னு பார்த்தா அது ஆச்சரியமா தானே இருக்கு. ஆனால் சிலர் அவரை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர். கொஞ்சம் இப்படிப்பா அப்படிப்பான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க, அவங்கள பத்தி ஆச்சரியமான விஷயத்த கேட்கிறார்கள். இன்னும் சிலரோ அதெல்லாம் கேட்ட பிறகு அவங்களால என்ன ஆகுது, புரிஞ்சிக்க முடியல இல்லையா. இதுதான் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க வந்து உதாரணங்கள் பிரபுபாதா தன்னுடைய பர்பட்ல சொல்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம பகவத்கீதை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதனோட சாராம்சம்னு பார்த்தீங்கன்னா உபனிஷத்துகளுடைய சாராம்சம். எசன்ஸ் ஆஃப் ஆல் வேதாஸ் அண்ட் உபனிஷத்ஸ் தான் வந்து பகவத்கீதை. ஓகேங்களா. அங்கே வந்து கத உபனிஷத்தில் சொல்லியிருக்காங்க ஒரு ஸ்லோகம். அங்கே அதில் என்ன அந்த ஸ்லோகத்தோட பொருள் சொல்கிறேன். இந்த பெரிய மரம் இருக்கு இல்லைங்களா, ஆல ஆலமரம், பேனியன் ட்ரீ, அதில் கூட ஆத்மா இருக்கு. அப்புறம் பெருசாக இருக்கக்கூடிய விலங்கு யானை, அதில் கூட ஆத்மா இருக்கு. அப்புறம் குட்டியாக இருக்கக்கூடிய நுண்குருமிகள், அதுலேயும் வந்து ஆத்மா இருக்கு. ஓகேவா. ஸோ இது மாதிரி எல்லா இடத்துலையும் ஆத்மா இருக்கு. அப்போ வந்து அந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி அது சுருங்கி போய் ஃபிட் ஆகுதா, பெரிய உடம்புல பெரிய ஆத்மா இருக்குமா, இந்த சின்ன கிருமியில சின்ன ஆத்மா இருக்குமா? இது பதில் சொல்லுங்க. எல்லாம் ஒண்ணு மாதிரி தான் இருக்கும் ஒன்று மாதாஜி. மாதிரி. ஏன்? கரெக்ட் மாதாஜி. ஆத்மானா எல்லாம் ஒண்ணு தானே. நம்ம என்ன அதனால படிச்சோம், அதனோட சைஸ் படிச்சோம் இல்லையா, 10,000த்துல ஒரு பங்குன்னு சொல்லிட்டு, முடியுடைய நுனியில 10,000த்துல ஒரு பங்கு. நம்மளுடைய முடி நுனியை எடுத்து பார்க்கறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா. அதை 100ஆ கட் பண்ணி அந்த 100ல் வந்த ஒரு பங்கை மறுபடியும் 100ஆ கட் பண்ண எவ்வளோ அளவுக்கு சின்னதாக இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த புழுவில் இருக்கக்கூடிய ஆத்மாவும் சைஸும் அதே தான், பெரிய யானையில் இருக்கிறதோ மரத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாவும் ஒன்று தான். ஓகேங்களா. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பட் இதை புரிஞ்சிக்க அளவுக்கு புத்தி இல்லாத முட்டாள்கள் வந்து இதை புரிஞ்சிக்கிறது இல்லை. ஓகேங்களா. ஏன்னா அவன் எதை நினைச்சிட்டு இருக்கான், இந்த உடலை தான் வந்து பெருசா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த உடல் அளவுக்கு தான் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகே. அவனுக்கு வந்து என்ன மறதி இருக்கு, கடவுளுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் மறந்துட்டான். அப்புறம் வந்து அறியாமல் இருக்கான். ஏன்னா இப்பெல்லாம் யாருமே வேதங்களை படிக்கிறது இல்லை, சொல்லி கொடுக்கறது இல்லை இல்லையா. நம்ம எல்லாம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அதுக்கு ஓடிட்டு இருக்கோம். சுய உணர்தலுக்கு முயற்சி பண்றதே இல்லை இல்லையா. சுய உணர்தல் நமக்கு வேணும். அப்பதான் வந்து நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றது நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ ஸோ சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா. சில என்ன இந்த ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், பரமாத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எப்படி, அதை எப்படி நான் ஃபேஸ் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து என்ன பண்ணணும், பகவத்கீதை பாகவத்தை சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை பின்பற்றணும். அப்படி பின்பற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் நித்தியமான லோகத்துக்கு போவான். அதுக்கு யாரை கருவியாக இருக்கணும், நமக்கு ஒருத்தர் வேணும். அவர் தான் வந்து பரமபுருஷ் குரு, ஆன்மீக குரு. ஓகேங்களா. ஸோ இதுலேருந்து என்ன பார்த்தோம், ஸோ ஆச்சரியமான பண்புகள் பார்த்தோம் இல்லைங்களா. இங்க பார்க்கின்றனர், வர்ணிக்கின்றனர், கேட்கின்றனர். ஆத்மா, மக்கள், சக்தி. ஸோ ஆத்மாவத்தை எப்படி சொல்றாங்க மக்கள் இல்லையா, அவங்களுடைய சக்தி எப்படி இருக்குது. ஆத்மா நித்தியமானது, அழியக்கூடியது அல்லன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ இங்கே வாழ்க்கையில் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, இதே அற்புதமான ஆச்சரியமான ஆத்மாவை பகவானின் கருணையினாலும் அங்கீகரிக்கப்பட்ட பக்தரின் வழிகாட்டுதனாலும் எளிதில் புரிந்து கொள்ளலாம். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா 2 பேருடைய உதவி தேவை. ஒன்று அங்கீகரிக்கப்பட்ட குரு. ஓகேங்களா. தூய பக்தர்களுடைய சங்கத்தால் இவங்கள புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் பகவானுடைய காரணமற்ற கருணையினால புரிஞ்சிக்க முடியும். அதாவது இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு சம்ம புரியல அப்படின்னா அந்த மேக்ஸ் டீச்சர் கிட்ட விடலாமா, சயின்ஸ் டீச்சர் கிட்ட விடலாமா?
மேக்ஸ் மேக்ஸ் டீச்சர். ஆ, டீச்சர். அது மாதிரி நமக்கு இங்க யார் வேணும்னா நம்மளுடைய அங்க மேக்ஸ் டீச்சர், இங்க வந்து நம்மளுடைய ஆன்மீக குருவும் அப்புறம் வந்து கிருஷ்ணருடைய கருணை வேணும். அவங்களுடைய கருணையினால நமக்கு ஞானம் வரும், அதனால அவங்கள புரிஞ்சுக்க முடியும். மாதாஜி. பிரபுஜி யாராவது படிங்க இதை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேகி நித்யம் அவயோத்யம் தேகே சர்வஸ்ய பாரத நஸ்மாத் சர்வாணி பூதானி நத் நதத் நத்வம் சோதிம் அர்கசி. ஹரே கிருஷ்ண. ஆ சரி, இப்போ என்ன சொல்றாரு அர்ஜுனா? பரத குல தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். இந்த உடலுக்குள்ள ஒருத்தர் இருக்கார், அதுதான் ஆத்மா. அது என்னைக்கும் அழிக்க முடியாதுப்பா, நீ அதுக்கோசம் புலம்பாதன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. ஏன்னா இந்த ஆத்மாவுக்கு மரணமே இல்லை. இந்த உடல் வந்து தற்காலிகமானது, அழியக்கூடியது. ஸோ நீ என்ன பண்ணு, சத்திரிய தர்மத்தை வந்து விடாம நீ போயிட்டு சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? எந்த உயிர் வாழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஆத்மா எல்லாம் என்ன ஆகிடும், மறுபடியும் அது கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி பிறக்கும். இல்லை அது வந்து நற்கதி அடையும்னால என்கிட்ட வந்துடும். ஸோ அதனோட கோல் என்ன, அதை போய் ரீச் பண்ணுது. ஸோ அதனால இது நீ எல்லாரையும் நான் கொல்றேன்னு நினச்சிட்டு அந்த கான்செப்ட் இருக்காதன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேங்களா? 31 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வதம் ஸ்வதர்மம் அபிஷாவேஷ்ய ந விசும்பிதும் அர்கசி தர்மயாத் தி யுச்சாச்ரயா நிஷ்யத் சத்ரியஸ்த நதி ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதைக் காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லை. உன்னோட தொழிலை என்ன, சண்டை போடும். நீ சத்திரியன், ஒரு அரசன் இல்லையா? ஸோ மக்களை வந்து காப்பாத்துறதுக்கோசம் நீ பண்ணணும். அதனால அது தப்பு இல்லை, தயங்கவே தேவையில்லை. நான் இத்தனை பேரை கொல்றேன், இத்தனை பேரை இறந்துடுவாங்க, அதனால குடும்பம் வந்து கெட்டு போயிடும், அப்படியெல்லாம் எதுவுமே நினைக்காத. உன்னுடைய தர்மத்தை நீ போயிட்டு ஃபாலோ பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அதாவது இதை வந்து மறுபடியும் இன்னொரு விஷயம் இங்க சொல்றாரு. அந்த காலத்துல முனிவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுல இருந்து தவம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு விலங்குனாலோ அசுரர்களோ ஆபத்து வந்துச்சுன்னா அவங்க எங்க வருவாங்க? நம்ம ராமருடைய விஷயத்துல என்னாச்சு, தசரத மகாராஜா கிட்ட வந்தாரு இல்லையா? அப்பதான் வந்து ராமரை காட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சூர்பனைக்கை கொன்னாங்க, அது மாதிரி நிறைய அசுரர்களை கொன்னாங்க. அப்புறம் காட்டுல இருக்கக்கூடிய கொடூரமான ஜந்துக்களை கொல்றாங்க. அப்போ அவங்க தவறானவங்களா? ஒரு மிருகத்தை வதையம் பண்ணாங்க, தவறானவங்களா? இல்லை மாதாஜி. இல்ல. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்க சும்மா வந்து பொழுதுபோக்கோசம் போயிட்டு மிருக வதம் பண்ணல இல்லையா? ஸோ பாதுகாப்பு கொடுக்கணுன்றதுக்கோசம் அந்த மிருகத்தை அதே விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும், நாள்பட ஊருக்கு வந்து ஊருக்குள்ள இருக்கக்கூடிய மக்களை வந்து தாக்கும். அதனால அந்த மிருகத்தை வந்து வதம் பண்றதுல எந்த தப்பும் இல்லை. அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்றார். அது மாதிரி நீ இங்க இருக்கவங்க எல்லாரும் வந்து அக்கிரமக்காரர்கள் இல்லையா? அவங்கள கொல்றதுனால தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவங்க அக்கிரமக்காரர்கள். அப்புறம் உன்னோட கடமை வந்து சத்திரியன், நீ வந்து சண்டை போட்டு அவங்கள வீழ்த்துறதுல வந்து தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாரு அவர். ஓகேங்களா? ஸோ இதனால உனக்கு எந்த ஒரு பாவம் வராது. செய்யாம இருந்ததா உனக்கு பாவம் வரும் இல்லையா? ஏன்னா அதாவது ஒரு நம்ம வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கெட்ட செடி, தேவையில்லாத செடி வளருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், முள் செடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே விட்டுடுவோமா? சரி மரம் செடி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விடுவோமா? நம்ம இல்லைங்க வீட்டுக்கு மாதாஜி. மாதாஜி. இல்லை இல்லையா? இல்ல அது மாதிரி தான் முள் செடி மாதிரி தான் இவங்க இருக்காங்க. ஓகேங்களா? அவங்கள வந்து வீழ்த்திடு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அளவுக்கு கிளாரிட்டி கொடுக்குறார். ஓகேவா? அதாவது ஸ்வதர்மால வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான ஸ்வதர்மாக்கள் இருக்கு. அதாவது முக்தி அடைந்தவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஒன்று இருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், வேதங்களில் சொல்லியிருக்க சாங்கியங்களை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க, முக்தி அடைந்தவங்க. ஸோ அதனால வந்து இன்னும் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா உடல் அளவுக்குரிய விஷயங்களை வந்து செய்ய மாட்டாங்க. ஓகே. இது வந்து இது வந்து யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உடல் அளவில் இருக்கிறவங்க வந்து வர்ணாசிரம சங்கத்தை வந்து நான் ஃபாலோ பண்ணணும். இன்னொரு முறை சொல்கிறேன், ஸ்வதர்மால வந்து 2 விதமாக இருக்கு. ஒருத்தவங்க வந்து முக்தி பெற்ற ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக, அவங்க வாழ்க்கையே தளம் வந்து ஆன்மீக தளத்தில் உயரப்பட்டு இருக்குது. ஓகேங்களா? அதனால அந்த ஆன்மீகமான செயல்கள் தான் செய்வாங்க வேதங்கள் படி.
அதே வந்து இன்னும் நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி கான்செப்டில் தான் இருக்கும், இந்த உடல் அளவில் தான் இருக்கும். ஆமா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வர்ணாசிரம சங்க கீழே வராங்க. ஸோ இவங்களுடைய தர்மம் என்ன, கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் சொல்லி கொடுத்துருக்க அந்த வர்ண சங்கரங்களை, வர்ண ஆசிரமத்தில் சொல்லி, சாரி, வர்ண சங்கர சொல்லியிருக்க கூடாது, மன்னிச்சிருங்க. வர்ண ஆசிரமம், மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியலாக சமுதாயத்தில் வந்து 4 பிரிவினர் இருக்காங்க, அவங்கவுங்க வேலை செய்யறபடி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆசிரமம், அதில் வந்து 4 பிரிவுகள் இருக்கு: பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சத்திரியர்கள். அவங்க வாழ்க்கைப்படி இந்த 4 பிரிவு இருக்கு. இதை வந்து ஃபாலோ பண்ணும். இது வந்து நம்மளுடைய ஸ்வதர்மா. ஓகேங்களா? அவங்க வந்து முக்தி பெற்றவங்க, அவங்க கடமையை அவங்க செய்கிறாங்க. சாரி. நம்ம வந்து கிரகஸ்தர்களா இருந்துட்டு நம்ம கடமைகளை நம்ம செய்யணும். நமக்குன்னு ஒரு ஸ்வதர்மா இருக்கு. அது மாதிரி நீ சத்திரியன்பா, நீ வந்து இந்த போர்ல சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माता जी। यत्रुसस्य स्वभवनं स्वर्गद्वारम् अबावृतं सुखिन सत्रिय भारत सबन्धे युक्तं ईदृशम्। हरे कृष्ण। ஸோ இந்த யுத்தத்தில் வந்து எனக்கு ஒரு நன்மை அளிக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பார்த்தனே, வலியவரும் போர் வாய்ப்புகள் ஸ்வர்கலோகத்துக்கு கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். பார்த்தனே, வலிய வரும் போர் வாய்ப்புகள் ஸ்வர்கலோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றன. ஸோ இந்த போர் வந்து எதுக்கு கதவு திறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்க்கத்துக்கு வந்து கதவு திறக்குது. ஸோ அதனால என்ன ஆகுது, மேல்நிலைக்கு போறாங்க. அதனால அரச குலத்தவர்கள்லாம் வந்து இந்த சண்டைன்னு சொன்னாவே சந்தோஷமா தான் இருப்பாங்களாம். ஓகேவா? ஆனா நீ வந்து ஒரு அரச குடும்பத்துல பிறந்திருக்க, சத்திரியனா இருக்க, பட் நான் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த எண்ணமே உன்னை எங்க போய் தள்ளும், நரகத்துக்கு போய் கூட்டிட்டு போகும்பா அப்படின்னு சொல்றார். ஓகேவா? நீங்க பண்றது வந்து அஹிம்சை, இம்சை அப்படின்னு நினைச்சுக்காதுங்க. வயலன்ஸ், நான் வயலன்ஸ் சொல்லுவோம் இல்லையா? நான் வந்து ஒருத்தங்களை கொல்றேன், இது வயலன்ஸ் நினைக்காத, இது வந்து உன்னோட தர்மம், அதை நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதுக்கு வந்து பராசர முனி கூட அவர் வந்து பராசர ஸ்மிருதியில எழுதியிருக்கார். ஓகேவா? ஸோ சத்ரியனோட கடமை என்ன, தன்னுடைய குடிமக்களை காப்பாற்றணும், எல்லா துன்பத்திலிருந்து காப்பாற்றணும். அது வந்து லா அண்ட் ஆர்டர். ஓகேங்களா? அவனுக்குரிய சட்டம், இதை நீ செஞ்சு தான் ஆகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீ அதை போய் செய்யப்பா அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ மறுபடியும் இங்கே என்ன சொல்றாரு, ஆஹ், எதிரிகளை வந்து கொல்பவனேன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஓ, நீ வெற்றி அடைஞ்ச இந்த உலகத்துல ராஜ்யத்தை வந்து ஆளுவ, இல்லைன்னா என்ன பண்ணுவ, மேலோகத்துக்கு வருவேன். இந்த 2 தான் நடக்க போகுது. சத்திரிய கடமை என்ன, குடிமக்களை காப்பாற்றணும், சட்ட திட்டங்களை வந்து ஒழுங்கா மெயின்டைன் பண்ணணும், சாஸ்திரங்கள் அடிப்படையில் வந்து அரசாட்சி பண்ணணும். முக்கியமான பாயிண்ட், சாஸ்திர அடிப்படையில் அரசாட்சி பண்ணணும். இதை யாரால பண்ண முடியும், யுதிஷ்ட மகாராஜா பண்ணுவார். அதனால தான் வந்து துரியோதனன் பண்ணல. ஓகேங்களா? அதனால தான் இந்த சண்டை நடக்குது. 2 வகையான கடமைகள் பார்த்தோம்: ஸ்வதர்மா, சனாதன தர்மா. ஸ்வதர்மா வந்து பார்த்தீங்கன்னா உடலை சம்பந்தப்பட்டது. சனாதன தர்மா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக கடமைகள், முக்தி பெற்ற ஆத்மாக்கள் பண்றது. ஓகே. ஸோ சொர்க்க லோகங்களை அடைதல். நீ சண்டை போட்டனா ஒன்று இங்கே இருப்ப, இல்லை என்கிட்ட வருவேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கை பாடம்னு பார்த்தீங்கன்னா எந்த துறையாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் வழிகாட்டுதலின்படி தனக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவன் வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். நம்மளுடைய மேல் அதிகாரி என்ன சொல்றாங்களோ அதை நம்ம செஞ்சாதான் நம்ம ஆஃபீஸ்ல நல்ல அட்மாஸ்பியர் இருக்கும். அவர் என்ன சொல்றது, நான் என்ன செய்யறதுன்னு அப்படி என்ன இருந்தா எப்படி இருக்கும், கொடுமையா இருக்கும் இல்லைங்களா? அமைதியா இருக்காது, நிம்மதியே இருக்காது. அது மாதிரி இங்க கிருஷ்ணர் வந்து தான் வந்து பெரியவர். அவர் சொல்றதை தான் வந்து இங்க அர்ஜுனன் வந்து தன்னுடைய கடமையை செய்யணும். ஓகேங்களா? ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம் 32 ஸ்லோகத்தோட. ஹரே கிருஷ்ணா. ஸோ சத்ரியன் என்னன்றதை புரிஞ்சிச்சு இல்லையா பிரபு? அப்புறம் எல்லாரும் ஃபோன் நம்பரை போட்டுடுங்க. ஸோ நம்ம இங்கே வந்து கிளாஸை முடிச்சுக்கலாம். மாதாஜி நோட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா.
ஸோ வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய் நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதக்கு ஜெய் நிதாய் கௌரவ பிரேமானந்தே ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். தேங்க்யூ. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.